पुनान वेंकटनाथार्य हरिदारेसरी वेदांताचार्य मध्यो मे फलता सदा ज्ञानानंदमयं देवं निर्मलस्फटिकाकृतिं आधारं सर्वविद्यानां हयग्रीवं उपास्महे आमाद्रं ज्ञान वैराग्य भूषणं श्रीमद्वेंकटनाथार्यं वंदे वेदांतदेशिकं लक्ष्मीनाथ समारंभां नाथयामुन मध्यमां अस्मदाचार्य पर्यन्तां वंदे गुरुपरंपरा यो नित्यमच्युत पदांबुज युग्म ऋग्म व्यामोहतस्पतितराणि दृढाय मे अस्मद्गुरोर्भगवतो सदैकसिन्धोः यस्य चरणौ शरणं प्रपद्ये यत्पदाम्भोरुहध्यानविद्भस्ताशेषकल्मषः वस्तुतामुपयातोऽहं यामुनेयं नमामि तम् 51 61 51 இது மொத்தமாக சாம்பர் இல்லாமா சரி புத்தியா விசுத்தயா யுக்தோ ஹிருத்யாத்மானம் நியம்ய ச சப்தாதீன் விஷயாம் த்யக்த்வா रागद्वेषोऽव्युदस्य च विविक्तसेवी लघ्वाशी यतवाक्कायमानसः ध्यानयोगपरो नित्यम् वैराग्यं समुपाश्रितः अहंकारं बलं दर्पम् कामं क्रोधं परिग्रहम् विमुच्य निर्ममः शान्तो ब्रह्म भूयाय कल्पते ब्रह्मभूतः प्रसन्नात्मा न शोचति न कांक्षति समः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते परा भक्त्या माम् अभिजानाति या वाण्यश्चास्मि तत्त्वतः ततो माम् तत्त्वतो ज्ञात्वा शते तदनन्तरम् सर्वकर्माण्यपि सदा कुर्वाणो मद्यपाश्रयः मत्प्रसादादवाप्नोति शाश्वतं पदमव्ययम् चेतसा सर्वकर्माणि महिसंन्यस्य मत्परः बुद्धियोगम् उपाश्रित्य मच्चित्तः सततं भव
मच्चित्त सर्व दुर्गानि मच्चित्त सर्व दुर्गानि मच्चित्त सर्व दुर्गानि मत प्रसादात् तरिष्यसि मत प्रसादात् तरिष्यसि मत प्रसादात् तरिष्यसि अतः चेत्त्वम् अहंकारात् अतः चेत्त्वम् अहंकारात् अतः चेत्त्वम् न शोष्य न शोष्यसि विनक्षसि न शोष्यसि विनक्षसि न शोष्यसि विनक्षसि यदहंकारमाश्रित्य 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 न योत्स्य इति मन्यसे न योत्स्य इति मन्यसे न योत्स्य इति मन्यसे मिथ्यैष व्यवसायस्ते मिथ्यैष व्यवसायस्ते कृतस्त्वां नियोक्ष्यति स्वभावजेन कौन्तेय निबद्धस्वेन कर्मणा कर्तुं नेच्छसि यन्मोहात् कर्तुं नेच्छसि यन्मोहात् कर्तुं नेच्छसि यन्मोहात् करिष्यस्य वशोऽपि तत् करिष्यस्य वशोऽपि तत् करिष्यस्य वशोऽपि तत् ईश्वरः सर्वभूतानां ईश्वरः सर्वभूतानां ईश्वरः सर्वभूतानां हृद्देशेऽर्जुन तिष्ठति हृद्देशेऽर्जुन तिष्ठति धामयन् सर्वभूतानि धामयन् सर्वभूतानि धामयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया यन्त्रारूढानि मायया यन्त्रारूढानि मायया तमेव शरणं गच्छ तमेव शरणं गच्छ तमेव शरणं गच्छ सर्वभावेन भारत सर्वभावेन भारत सर्वभावेन भारत तत्प्रसादात् परां शान्तिं तत्प्रसादात् परां शान्तिं तत्प्रसादात् परां शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतम् स्थानं प्राप्स्यसि शाश्वतम् स्थानं प्राप्स्यसि शाश्वतम् इति ते ज्ञानमाख्यातम् इति ते ज्ञानमाख्यातम् इति ते ज्ञानमाख्यातम् गुह्याद् गुह्यतरं मया गुह्याद् गुह्यतरं मया गुह्याद् गुह्यतरं मया विमृश्यैतदशेषेण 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 यथेच्छसि तथा कुरु यथेच्छसि तथा कुरु यथेच्छसि तथा कुरु सर्वगुह्यतमं भूयः सर्वगुह्यतमं भूयः सर्वगुह्यतमं भूयः शृणु मे परमं वचः शृणु मे परमं वचः शृणु मे परमं वचः इष्टोऽसि मे दृढमिति इष्टोऽसि मे दृढमिति इष्टोऽसि मे दृढमिति ततो वक्ष्यामि ते हितम् ततो वक्ष्यामि ते हितम् ततो वक्ष्यामि ते हितम् मन्मना भव मद्भक्तो मन्मना भव मद्भक्तो मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मद्याजी मां नमस्कुरु मद्याजी मां नमस्कुरु मामेव इष्यसि सत्यं ते मामेव इष्यसि सत्यं ते मामेव इष्यसि सत्यं ते प्रतिजाने प्रियोऽसि मे प्रतिजाने प्रियोऽसि मे प्रतिजाने प्रियोऽसि मे सर्वधर्मान् परित्यज्य सर्वधर्मान् परित्यज्य सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज मामेकं शरणं व्रज मामेकं शरणं व्रज अहं त्वा सर्वपापेभ्यो अहं त्वा सर्वपापेभ्यो अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः मोक्षयिष्यामि मा शुचः मोक्षयिष्यामि मा शुचः
इदं ते ना तपस्काय इदं ते ना तपस्काय इदं ते ना तपस्काय ना भक्ताय कदाचन ना भक्ताय कदाचन ना भक्ताय कदाचन न चा शुश्रूषवे वाच्यम् न चा शुश्रूषवे वाच्यम् मां योभ्यसूयति यैमं परमं गुह्यम् मद्भक्तेष्वभिधास्यति भक्तिं मयि परां कृत्वा मामे वैष्यत्य संशयः न च तस्मान् मनुष्येषु कश्चिन्मे प्रियकृत्तमः भविता न च मे तस्मात् अन्यः प्रियतरो भुवि अध्येष्यते च इमम् धर्म्यं संवादमावयोः ज्ञानयज्ञेन तेनाहम् इष्टस्यामिति मे मतिः श्रद्धावान् अनसूयश्च श्रुयादपि यो नरः सोऽपि मुक्तः शुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम् कच्छिदे तच्छ्रुतं पार्थ त्वयैकाग्रेण चेतसा कच्चिदज्ञानसम्मोहः नष्टस्ते धनञ्जय अर्जुन उवाच नष्टो मोहस्मृतिर्लब्धा त्वत्प्रसादान्मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देहः करिष्ये वचनं तव संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादम् इमम् अश्रौषम् अद्भुतं रोमहर्षणम् व्यासप्रसादाच्छ्रुतवान् एतद्गुह्यमहं परम् एतद्गुह्यमहं परम् एतद्गुह्यमहं परम्।
योगं योगेश्वरात् कृष्णात्। साक्षात् कथयतः स्वयं। राजन् संस्मृत्य संस्मृत्य। संवादम् इमम् अद्भुतम्। केशवार्जुनयोः पुण्यम्। हृष्यामि च मुहुर्मुहुः। तच्च संस्मृत्य संस्मृत्य। रूपमत्यद्भुतं हरेः। विस्मयो मे महान् राजन्। हृष्यामि च पुनः पुनः। यत्र योगेश्वरः कृष्णो। यत्र पार्थो धनुर्धरः। तत्र श्रीर्विजयो भूतिः। ध्रुवा नीतिर्मतिर्मम। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे मोक्षसन्न्यासयोगो नाम अष्टादशोऽध्यायः। முதல்ல கீதாந்த சங்கரத்தோட பேலன்ஸை பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்புறம் அந்த நான் 22 வரைக்கும் பார்த்தோம்னு நினைக்கிறேன் இல்லையா? 6 பக்கம் 6 21 பார்க்கணும். கர்மயோக ஸ்தமஸ்தீர்த்த தான யஜ்ஞாதி சேவனம் ஞானயோகோ ஜிதஸ்வாந்தைஹி பரிசுத்தாத்மனி ஸ்திதிஹி. 23 கர்மயோகமானது அதுக்கு நிறைய பிரபேதங்கள் உண்டு, அதுக்குள்ள நிறைய பிரிவுகள் உண்டு. தபஸ் ஆச்சரணம் பண்ணுறது, தீர்த்த யாத்திரைக்கு போகிறது, தானம் பண்ணுறது, யஜ்ஞாதிகள்லாம் பண்ணுறதுலாம் கர்மயோகத்தில் உட்பிரிவுகள். அது ஞானயோகமானது ஜித ஸ்வ அந்த இகின்னு சொன்னால் தம்முடைய அவருடைய மனசை ஜெயிச்சுட்டு அந்த பரிசுத்த ஆத்மாலேயே இருக்கிறது, அந்த ஆத்ம அனுபவத்திலேயே இருக்கிறது. ஞானத்தை வெளில பிரசரிக்க விடாமல் அதை உள்ளுக்குள்ளே அடக்கி நம்முடைய ஸ்வரூப ஞானத்தையே விஷயமாக்குறது, அதை அப்படியே பார்த்துட்டுருக்கிறதுன்னு தாத்பரியமாக இருக்குது. 24 பக்தியோக பரேகாந்த பிரீத்தியா தியானாதிஷு ஸ்திதி பிரயாணாபி யோகானாம் திரிபிரன்யோன சங்கமாக அந்யோன்ய சங்கமாகனு சொன்னார். 24 என்ன அர்த்தம் சொன்னால், அடுத்து பக்தி யோகம் என்ன பண்ணுன்னு கேட்டால், பரைகாந்த பிரீத்தியா பகவான் நடக்கக்கூடிய ஒரு அன்பினால பக்தியினால தியானாதிஷு ஸ்திதி தியானம் முதலியவற்றில் அப்படியே இருப்பு இருக்கிறது தான் பக்தி யோகம். பிரீத்தியோட இந்த மூன்றுத்துக்குமே என்னென்னு கேட்டால், மூன்று யோகாவுமே கனெக்டட் அப்படிங்கிறார். அதாவது ஒரு விதமாக புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், கர்மயோகம் ஞானயோகம் பக்தி யோகம், கர்மயோகம் முடிஞ்சு ஞானயோகம் முடிஞ்சு பக்தி யோகம்னு ஒன்று. இன்னொன்று, சில சமயம் கர்மயோகம் முடிகிறதுக்குள்ளேயே, ஏன்னா ஞானத்தை உள்ளடக்கி கர்மயோகம் பண்ண சொல்லியிருக்கார், அப்போனா கர்மயோகம் ஞானயோகம் பேரலாக ஆரம்பிக்கலான்ற அர்த்தமும் கிடைக்கிறது. இல்லைனா கர்மயோகமானது அது பலனாக கொடுக்க இது பண்ணச்சேவே முடிகிறதுக்கு முன்னாடி ஞானயோகமானது ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. அப்படி ஞானயோகம் பூர்த்தியாகி ஆத்ம சாட்சா்காரம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே யாரும் பக்தியே பண்ணாமல் உட்காரணும்னு அவசியம் இல்லையே. பக்தின்றது ஆரம்பித்து அது பக்தி யோகம் ஆரம்பிக்கலாம். அதனால் இந்த மூணுமே வந்து ஒன்றுத்து ஒன்று தொடர்புடையதுன்னு சொன்னார். நித்திய நைமித்திகானாம் செ பராராதன ரூபினாம் ஆத்மதிஷ்டே ஸ்திரையோபியத்தை யோகத்வாரக சாதகாக. இந்த மூணு எந்த யோகம் பண்ணாலும் நித்திய நைமித்த கர்மாக்களை விடக்கூடாது, பகவானுக்கு ஆராதனமாக அவைகளை பண்ணிட்டு இருக்கணும். இந்த மூணுத்தினாலையும் ஆத்மதிஷ்டி ஆத்ம சாட்சா்காரத்தை இந்த மூன்று யோகாத்தினாலையும் பண்ணலாம்.
கர்மயோக ஞானயோகத்தை உள்ளடக்கி கர்மயோகம் பண்ணிச்சு ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படுறது, அல்லது கர்மயோகம் பண்ணி அதுக்கு ஞானயோகத்துக்கு ஒரு அருகத்தை எடுத்துட்டு ஞானயோகம் பண்ணால் ஆத்ம சாட்சாத்காரம், அதே மாதிரி பக்தி யோகம் பண்ணிச்சவும் ஆத்ம சாட்சாத்காரமானது ஏற்படுறதுன்னு சொன்னார். அதான் யோகத்வாரின சாதகாக. இந்த இடத்துல யோகம்னு என்னன்னு கேட்டால், அந்த 6வது அத்தியாயமா அதில் சொல்கிறார் இல்லையா, உட்காண்டு ஒரு ஆசனத்தில் உட்காந்து பிராணாயாமம் பண்ணி அந்த மனசை உள்ளே நிறுத்துறதா, அதுதான் யோகம். இந்த இடத்துல அதன் மூலமாக பண்ணலாம்னு சொன்னார். நிரஸ்த நிகிலாஜானோ திருஷ்டுவாத்மானம் பராணுகம் திலபிய பராம் பக்தி தயவாப்னோதி தத்பதம்னு 26வது பத்தியத்துக்கு நிரஸ்த நிகில அஜானம். அஜானம் போனாலே ஞானமானது உதயமாறுது. ஞானம்ன்றது ஏற்படுத்தப்பட வேண்டிய விஷயம் ஒன்று கிடையாது. ஞானம் என்னன்னு கேட்டால், ஒரு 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 விஷயம் நம்ம முன்னாடி இருக்குது, அதை ஒரு துணியை போட்டு பொருத்தி வச்சுருக்கா, அப்போ துணியை விளக்கினாலே அங்கே இருக்கிற விஷயத்தோட விஷயமானது பாசிக்கிறது, இதுதான் ஞானம்ன்றது பெயர்த்துக்கு. அது மாதிரி அஜ்ஞானம் போன உடனேவே ஆத்மாவானது நம்முடைய தர்மபுத்த ஞானத்துக்கு அப்படியே பளிச்சுன்னு அது பிரகாசமாக வருது. அதுதான் திருஷ்டுவா ஆத்மானம் பராணுகம். அந்த ஆத்மாவை நாம் வந்து நன்னா நம்ம ஆத்மாவை சாட்சா்காரம் பண்ணி பகவான் அடையிறதுக்கு பண்ணிச்சு பிரதிலப்ய பராம் பக்திம், அதன் மூலமாக பராம் பக்தி, பக்தியில் கிரேடேஷன்ஸ் இருக்குது, பரபக்தி அப்புறம் பரஞ்ஞானம் அப்புறம் பரமபக்தின்னு நம்ம சொல்கிற வழக்கம் உண்டு. முதல்ல ஆத்ம சாட்சா்காரம் பண்ணச்சேவே அப்பயே பரபக்தி உண்டாருது, பகவானையும் சாட்சா்காரிக்கணும்னு ஒரு இது உண்டாருது. அப்போ பகவானை சாட்சா்காரிக்கணும்னு பிரயத்தனப்படைச்சே ஒரு ஒரு இது ஆறுது, ஒரு க்ஷணத்துக்கு அவன் காட்சி அளிக்கிறான், அதுதான் பரஞ்ஞானம். அப்போ அவனை பற்றி என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அப்புறம் அவனை விட்டு பிரிய முடியாமல் இருக்கிறது, அதுதான் ஆழ்வார்களுடைய நிலை. காணவாராய் அப்படின்னா சொல்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டால், அந்த ஒரு க்ஷணம் பகவான் வந்துட்டு போனதுனால மறுபடியும் அந்த பிரிவை அவரால் ஏற்றுக்க முடியல, அதனால் அடுத்து பரமபக்தி பிரியாமல் இருக்கணுன்ற எண்ணம், அதுதான் பரமபக்தி அப்படின்னு. அதனாலே அந்த பரமபக்தியினாலேயே அவன் மோட்சத்தை அடைகிறான்னு சொன்னார். அப்புறம் 27ல் பக்தியோக ததர்த்தி சேத்து சமக்ரீஸ்வரி சாதகாக ஆத்மார்த்தி சேத்து திரையோப்பியத்தே தத் கைவல்யச சாதகாக. என்ன ஒரு விசேஷம் சொன்னால், பக்தி யோகத்தினால மூன்று லட்சியங்கள் நம்ம அடையலாம். ஜீவாத்மாவுக்கு மூணு பாசிபிலிட்டி தான், நாலு பாசிபிலிட்டி. ஒன்று பத்தனாகவே இருக்கிறது, அஜ்ஞானத்தில் இருக்கிறது. இன்னொன்று ஞானம் ஏற்படுறது, பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ணோன்னு சொன்னால் அந்த பக்தி யோகத்து மூலமாக அவன் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் ஆளணுன்ற எண்ணம்லாம் அவனுக்கு ஏற்படலாம். ஐஸ்வர்யம், அதுதான் ஐஸ்வர்யம். அப்போ இங்கேயே இருந்துட்டு பிரம்மா வரைக்கும் நான் கொஞ்ச நாள் பிரம்மாவாக இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பிரம்ம பரியந்தம் அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இல்லாட்டி எனக்கு பிரகிருதி மண்டலம் வேண்டாம், பரமபதம் வேண்டாம், நானாகவே தனியாக இருந்துக்கிறேன்னு சொன்னால் அதுக்கும் கைவல்யம்னு ஒரு ஸ்திதியும் பாசிபிள். இல்லை எனக்கு ரெண்டுமே வேண்டாம், பகவான் தான் ஒன்று சொன்னால் பரமபதத்துக்கு போகலாம். ஆனால் அந்த கைவல்யம்ன்றது ரொம்ப ஒரு அகடமிக் இதுதான், அது கொஞ்சம் டிஸ்பியூட்டபிள் தான். ஏன்னு சொன்னால் அவன் எங்கே இருப்பான் அப்படின்னு கேட்டால் பிரகிருத்தியில் இருக்க முடியாது, ஏன்னா பிரகிருத்தியிலே அவன் வியோகம் ஏற்பட்டுறது. பரமபதத்துக்கு போவான்னு கேட்டால் அதுக்கு அவன் ஆசைப்படலை. ஸோ எங்கே இருப்பான் அப்படின்னு கேட்டால் வச்சுக்கோங்க, டெம்பரரியாக பெர்மனெண்ட்டாக அந்த கேள்விலாம் கேட்டால் எல்லாம் வெறும் ஹைப்பதரிகள் ஆர்குமெண்ட்ஸ் தான். அதனால் ரெண்டு விதம் ஆனால் கிடையாது, தனியாக எங்கேயோ அப்படியே எங்கேயோ ஓட்டின மாதிரி இருக்க வேண்டியது தான். ஆனால் அது ரெண்டு விதமாக ஆச்சாரியர்கள் பார்க்குறா. என்னன்னு கேட்டால், ஒரு பக்கத்தால் என்ன சொல்கிறா, கண்டிப்பாக பரமபதத்துக்கு போக முடியாது, ஏன்னா அவனுக்கு அவன் மோட்சத்தை கேட்கலை, அவன் தன்னை தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறான், பிரகிருத்தியிலே இருக்க முடியாது. அதனால் அவன் பிரகிருதி மண்டலத்திலேருந்து விடுபட்டவனாக அங்கேயே ஏதோ ஒரு பிரதேச எல்லையில் இருந்துட்டு இருப்பான். பட் அந்த கைவல்யத்தை நம்ம நிரந்தரமான ஒரு யாருமா அக்செப்ட் பண்ண நம்ம டிஸ்கஸ் பண்ணல, ஆனால் அந்த ஸ்தித்தியை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு சொல்லுவார். இப்போது அவன் அங்கே இருப்பான், எங்கேயோ ஒருத்தர் இருக்கான் வச்சுப்போம். இப்போ அது பர்மனெண்ட்டாக ஒரு சிருஷ்டி பண்ண முடியாது, அதுக்காக தனி சொர்க்கம் மாதிரி ஒன்று இங்கே இருக்கணும், இல்லை அங்கே பரமபதத்துக்கு போனோம். இங்கே இருக்கக்கூடிய பிரகிருதி மண்டலம் அடுத்த பிரளயம் வந்ததுன்னா இது இருக்காது, அப்போ அவனுக்கு ஆஸ்பதம் இல்லாமல் போயிடும். அப்படிலாம் யோஜனை பண்ணிச்சு ஒரு இதுலேயே சம்பிரதாயத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த கைவல்ய ஸ்தித்தின்றது ஒரு டெம்பரரி இதுதான், அதுக்கு ஒரு முடிவு உண்டு, அந்த கைவல்ய அனுபவத்துக்கு முடிவு உண்டு, அவ்வளோ தூரம் பிரயத்தனப்பட்டவனா பகவானே மோட்சத்தும் கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படின்றது ஒன்று. இன்னொரு சாதாரணம் என்ன பண்ணுறான் கேட்டால், அவன் இங்கே இருக்க முடியாது கண்டிப்பாக, அதனால ஸ்ரீவைகுண்டத்தில் போய் ஒரு ஓரமாக இங்கே இருந்துருந்துருப்பான், ஆனால் பகவத் அனுபவம் ஏற்படாதுன்னு அவளுடைய நிர்வாகம். ஆக மொத்தம் நம்ம போய் அதை பார்த்தா தான் எல்லாம் டிஸ்பியூட்லாம் இது பண்ண முடியும். என்ன விஷயம் கேட்டால், கைவல்யம்னு ஒரு சாஸ்திரமானது போர்ஸி பண்ணுறது,
பிரகிருதியே வேண்டாம், பெருமாளும் வேண்டாம், நான் மட்டும் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு சுத்தி இருக்கு. அடுத்து அடுத்த மோட்சமானது அவன் பரமபதத்துக்கு போறான்னு இருக்கீங்க. அது சொல்ல பக்தி யோகமானது ததர்த்தி சேத்து, எது ஐஸ்வர்யம்தான் வேணும்னு சொன்னா அதையும் கொடுக்கறது. ஆத்மார்த்தி சேத்து, ஆத்மாவை என்னுடைய ஆத்ம அனுபவமே எனக்கு போரும், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணா போறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கும் அது கைவல்யத்தையும் பண்ணி கொடுக்கறதுன்னு சொன்னார். அதற்கடுத்து ஏகாந்தியம் பகவத் பகவத்யேஷாம் சமானம் அதிகாரினாம் யாவத் பிராப்தி பரார்த்தி சேத்து ததேவ அத்தியந்தம் அஷ்டதே. ஆனால் மூணு பேருக்குமே, அதாவது மூன்றுத்தையும் கொடுக்கணும்னு ஆறுது. இப்போ மூன்று பேருக்குமே என்னன்னு கேட்டால் அவன் எல்லாமே ஏகாந்திகள் தான். ஏன்னா எல்லாமே பகவானே எதிர்பார்த்துட்டுருக்கா. அந்த ஐஸ்வர்யத்துக்கும் பகவான் எதிர்பார்க்குறான், கைவல்யத்துக்கும் பகவான் எதிர்பார்த்துட்டுருக்கான், மோட்சத்துக்கும் பகவான் எதிர்பார்த்துட்டுருக்கான். அதனால் ஐகாந்தியம் பகவத் பகவதி ஏஷாம் சமானம் அதிகாரினாம், இந்த மூன்று அதிகாரிகளுக்குமே ஐகாந்தியன்ற தன்மையானது ஒன்று. யாவத் பிராப்தி பரார்த்தி சேர்த்து தத் தேவாத்து ததேவ அத்தியந்தம் அஷ்டதே, என்ன எதிர்பார்க்கிறானோ அதையே அவன் அடைகிறான்னு அந்த சொல்றான். பகவானை விரும்புறவன் பகவானே அடைகிறான், பகவானை விரும்பாம பகவான்கிட்ட வெறும் பிரார்த்தனை மாத்திரம் பண்ணி அமைச்சரன்னு கேட்டால் அதையும் அவன் அடைகிற. ஆக மொத்தம் பக்தி யோகமானது மூணுமே அவளுக்கு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஞானீத்து பரமேகாந்தி ததாயத்த ஆத்ம ஜீவனக தத் சம்ஸ்லேஷ வியோக ஏக சுகதுக்க சுகதுக்கா தத் ஏக தீஹி. ஞானிக்கும் பரமேகாந்தி தான் ஞானி, அவனுக்கும் மிச்சம் ரெண்டு பேருக்கு வித்தியாசம் கேட்டா, ததாயத்த ஆத்ம ஜீவனக பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டான் அவன். அவனுக்கு சுகதுக்கங்கள் என்னன்னு கேட்டா தத் சம்ஸ்லேஷ சுகம், அவனுக்கு பகவானுடைய சேர்ந்து இருக்கக்கூடிய அனுபவமானது சுகம். விஸ்லேஷம்னா வியோகம்னா பிரிவு, பகவான்கிட்ட பிரிஞ்சு இருக்கிறது அவனுக்கு துக்கம். இது ரெண்டு தான் சுகதுக்கம், அவனுக்கு வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டார். ததேக தீஹி, அது ஒன்றையே சிந்தனம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவன் அந்த ஞானி அல்லது பரமேகாந்தி. அடுத்து 30வதுல பகவத்யான யோகோக்தி வந்தன ஸ்துதி கீர்த்தனைகி லப்தாத்மா தத்கத பிராண மனோ புத்தீந்திரிய கிரியா. இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டால், இந்த தியானம் பகவானை தியானம் பண்ணுறது, யோகம் யோகத்தில் சொல்லப்பட்ட வந்தனாதிகள் ஸ்துதி கீர்த்தனங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறது தான் அவருடைய ஒரு ஜீவனமே. அப்படி லப்த ஆத்மா தத்கத பிராண மனோ புத்தீந்த கிரியா, இதையே பண்ணிட்டு தன்னுடைய சத்தையே அவன் பெறுகிறான்னு தாத்பரியமாக இருக்கு. பிராணன் மனசு புத்தி இந்திரிய எல்லாமே எல்லாத்துடைய வியாபாரங்களும் யோகாவில் வரைச்சி அதான் முதல்ல ஒவ்வொன்றா ஆரம்பிக்கிறான். முதல்ல உடம்பை சரி பண்ணிவிட்டு அடுத்து பிராணனை கண்ட்ரோல் பண்ணணும். பிராணனை கண்ட்ரோல் பண்ணாமல் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. மனசை கண்ட்ரோல் பண்ணால் அடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்திரியங்களும் கண்ட்ரோல் ஆகிடுறது. அப்புறம் புத்தியை நம்ம அப்போ தான் செடியை நிறுத்த முடியுது. அப்போ இவர்களுடைய எல்லா வேலைகளையுமே என்ன ஆகுதுன்னு கேட்டால் பகவத் பரமாவே போயிடுறதுன்னு சொன்னார். அப்புறம் 31ல் நிஜகர்மாதி பக்தியந்தம் குறியாத் பிரீத்தியவ காரித்தக உபாயத்தாம் பிரித்தியஜ நெஸ்யே தேவே தேவேது மத்தாமபிஹி. இப்போ இது சர்வதர்மான் பரித்தியஜக்கு ஒரு இதுவாக இருக்கு. நிஜகர்மாதி பக்தியந்தம், தன்னுடைய கர்மானுஷ்டானத்தை விடக்கூடாது. அதான் நிஜ நிஜன்னா தன்னுடைய ஸ்வ கர்மானுஷ்டானத்தை பண்ணே அது பக்தி பரியந்தம் குறியாது பிரீத்தியா ஏவ காரித்தக, எல்லாம் பிரீத்தியாக பண்ணணும். குறியாது நேரம் போட்டிருக்கார். இதுதான் சம்பிரதாயத்தில் சங்கல்பம் மனச்சே ரெண்டாக பிரியிறது, பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்றார், நாராயண பிரீத்தியர்த்தம்னு சொல்கிறார். ரெண்டுமே கரெக்டு தான். ஒருத்தர்னா நினைக்கிறா அதுனா நாராயணனுக்கு பிரீத்தியாக ஏற்படாது, நம்ம கைங்கரியம் தானே பண்ணணும்னு சில பேர் சொல்கிறா. ஒருத்தர் சொல்கிறா அதுனா கைங்கரியமே பிரீத்திக்காக தானே என்ன, ரெண்டுமே ரெண்டு ஆஸ்பெக்ட் அவ்வளோ தான். இங்கே பாருங்கள் குறியாத்து பிரீத்தியாக, அவருடைய பிரயோகமே குறியாதுன்னு சொன்னால் கைங்கரியம் வருது, பிரீத்தின்றது பிரீத்திக்காக ஆகுது. ஆக ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் பார்க்குறதானே ஒழிய வேதம்னு ஒன்று இல்லை. அப்போ எல்லாத்தையுமே பகவானுக்கு மேலே ஒரு பிரீத்திக்காக பண்ணு. உபாயத்தான் பிரித்தியஜ பக்தியோகமோ பிரபத்தியோ, இப்போ கீதையானது எதை சொல்லிக் கொடுக்கறது, பக்தி யோகத்தையா பிரபத்தியான்னு கேட்டால் பக்தி யோகத்தை தான் சொல்கிறது. ஏன்னா பக்தி யோகம் அவதாரையா மாச, ஏன் பிரபத்தியை சொல்லியிருக்கலாமேன்னு சொன்னால் அங்கே தான் ஒரு சின்ன ஒரு ஒரு லேக்குனா மாதிரி தோன்றுறது. என்னென்னா பாஷ்யகர் அவர் வியாக்கியானம் பண்ண செய்வோம் ஆளவந்தாரே முதல் ஸ்லோகத்தில் தியான சாத்திய பக்தி ஏக கோச்சரகான்னு தான் சொல்லியிருக்கார். பிரபத்தியை கொண்டு வரல. இருந்தாலும் சர்வதர்மான் பரித்தேஜ ஸ்லோகத்தை இன்டர்பிரேஷன் பண்ணச்சே அது பக்திக்கு அங்கமாக இருக்கக்கூடிய பிரபத்தியை சொல்லியிருக்கா அல்லது அங்கி பிரபத்தியை பிரபத்தியை தனியாக பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கான்னு கேட்டால், கீதா பாஷத்தினுடைய கான்டெக்ட்ஸில் வரைச்சே அது பக்தி யோகத்துக்கு அங்கமாக இருக்கக்கூடிய பிரபத்தின்னு தான் வியாக்கியானம் பண்ணியிருக்கு. அப்போ அந்த சர்வதர்மான் பரித்தேஜ ஸ்லோகத்தை இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கே நிறைய டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு. இப்போ
அப்ப அதுக்கு ஒரு அர்த்தம் என்னன்னு கேட்டா, பக்தியோ பிரபத்தியோ அவைகளுக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்கு சுதந்திரமா சக்தி கிடையாது. அவைகளால பிரீத்தனா இருக்கக்கூடிய பகவான் தான் மோட்சத்தை கொடுக்க போறான். இந்த புத்தி தான் அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம்ட்ட. நான் பிரபத்திய பண்றேன், ஏன்னா பிரபத்திய மோட்சத்தை கொடுக்க போறது அப்படின்னா தப்பு. இந்த பிரபத்தியினால பிரீத்தனான பகவான் தான் மோட்சத்தை கொடுக்க போறான். இந்த பிரபத்தியை நான் பண்ணல, எனக்காக பண்ணல, இந்த மோட்சமும் எனக்காக நான் பண்ணல, ஆனா பகவானுடையதுக்கு உபாயம் பண்ணணும், அதனால நான் பண்றேன், அவ்வளவுதான். பெரியவா சொல்லியிருக்கா. ஆக மொத்தம் இந்த பிரபத்தினால பிரீத்தனான பகவான் தான் மோட்சத்தை கொடுக்க போறான்ற அதான் உபாயத்தான் பிரித்திஜ. உபாயம் பிரித்திஜன்னு போடல, உபாயத்தை விட சொல்லல, உபாயத்தான்னா இது உபாயமா இருக்குன்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அதை விட்டுட்டு. ஆக மொத்தம் எல்லாமே ஏன்னா 18வது அத்தியாயத்துல ஆரம்பமே தியாக சன்னியாச சப்தங்களுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, எதையுமே விட சொல்லல பகவான். அந்த கர்மாவை பண்ணணும், எதை பண்ணாலும் நான் பண்ணல, எனக்காக பண்ணல, இந்த பலன் ஆசை இல்லை, அதுதான் முக்கியம். அப்ப பிரபத்தியே அப்படி பண்ணுண்டு. அதான் சுவாமி சொல்லிச்சு, அகம் மத்ராட்சண பரோ மத்ராட்சண பலன் தான் நான் நம்ம மூணு என்னோடது இல்லை அப்படின்னு ஆத்மாவும் நிக்ஷிப்பேதுன்னு சொன்னார். அது மாதிரி இங்க போட்டுட்டார், நியஸ்யேத் உபாயத்தான் பிரதிஜன் போட்டு விட்டுருக்கலாம், ஆனா நியஸ்யேத்னு போட்டுக்கார உடனே சமர்ப்பி அப்படின்னு போட்டிருக்கார். அதனால தேவையத்து தாம் அபீஹின்னு பயம் பயம் இல்லாம அந்த பகவானத்துல சரணாகதிய பண்ணும் போட்டுண்டார். ஆனா அந்த சரணாகதிக்கு என்ன பலனோ அது கொடுக்கும். இப்ப பக்தி யோகத்துக்கு இடைஞ்சலாக்கக்கூடிய பாப்பங்களை போக்குன்னா அதை போக்கி கொடுக்கும். இல்லை எனக்கு பக்தி யோகம் பண்ண முடியாத மோட்சத்தோடனா மோட்சத்தையும் கொடுக்கும்ன்ற ரீதியில அதை நம்ம இது பண்றோம். அடுத்து, ஏகாந்த அத்தியந்த தாசியக ரதி தத் பதம் ஆப்னியாத்து தத் பிரதானம் விதம் சாஸ்திரம் இது கீதார்த்த சங்கிரகான்னு 32வது பத்தியத்தில் தலை கட்டுறார். ஏகாந்த அத்தியந்த தாசியக, ஏகாந்தன்னு சொன்னா ஒரே எண்டு தான், ஒரே குறிக்கோள் தான். என்னன்னு கேட்டா, பகவானுக்கு கைங்கரியம் பண்றது மாத்திரம்தான். பகவானுக்கு எதுக்கு கைங்கரியம் பண்ற, வேதா பலன் தேவைன்னு கேட்டா ஒரு பலனும் இல்லை. பகவானுக்கு கைங்கரியம் பண்றதுதான் அதுல பலனே, பிரயோஜனமே. அத்தியந்தம்னா அதுலயும் எந்த விதமான ஒரு இடைவெளி இல்லாம தாசிய ஏக ரதிகி, அந்த பகவானுக்கு தாசபூத்தனா இருக்கிறதுலயே சந்தோஷம். அப்படி இருந்து தத் பதம் ஆப்னியாத், அப்படி இருந்துட்டு பகவானுடைய திருவடியை அடையணும். தத் பிரதானம், இதுதான் இந்த முக்கியமான சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுன்னு கீதார்த்த சங்கிரத்துல ராமணாச்சாரியர் இதை தெரிவிக்கிறார். இதுதான் முக்கியமான சம்மரி. என்ன கேட்டா, பகவானுக்கு சேஷபூத்தனா இருந்துட்டு இடைவிடாம அவனுடைய பிரீத்திக்காகவே அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருப்பது, பிரபன்னால அப்படிதான் இருக்கணும், பக்தி யோகம் அப்படிதான் இருக்கணும். ஆக்சுவலா பார்த்தா பிரபன்னு சொன்னா ஏதோ பிரபத்தியை பண்ணிட்டோம் அப்ப நம்ம மாட்டுக்கு இருக்கலான்றது இல்லை. ஆட்டோமேட்டிக்கா பண்ண பிரபத்தி அந்த அளவுக்கு நன்னா பண்ணியிருந்தோம்னா அது நம்மளை ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்டேட்டஸ் கொஞ்சமா விட்டுடும். பக்தி தான் இருந்திருக்கணும், பக்தி தான் நமக்கு சாப்பாடு மாதிரி இருந்துருக்கணும். சரி, 66வது ஸ்லோகம், சர்வதன்மான் பரித்தியஜ மாமேகம் ஷணம் ரஜ அஹம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி வாசுதா. இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பண்ணச்சு பாஷ்யகர் ரெண்டு அர்த்தம் கொடுக்குறாரு. அவரே சர்வதர்மான் பரித்தியஜ, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு விட்டு, தர்மபதம் என்ன பண்ணு பார்க்கல, எது தர்மமோ எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு விட்டு என்னை ஒருவனையே சரணமாக அடை, நான் உன்னை எல்லா அனைத்து விதமான பாப்பங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன், மா சுஜா நீ கவலைப்படாதுன்னு சொன்னார். இது அர்த்தத்தை வந்து நம்ம இன்னும் கிளியரா ஸ்ரீமத் ரகசியத்துல சாரம் அப்ப சில ரகசியங்கள் எல்லாம் பார்க்க போறோம். இங்க மேலோட்டமான அர்த்தம் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒரு ஒரு பதத்துக்கும் அங்க மாம்னா என்ன, ஏகம்னா என்னன்னா சுவாமி தேசிகன் அங்க விவரமா பண்ணியிருக்கார். இந்த கான்டெக்ஸ்ட்ல வரைச்சு கர்மயோக ஞான யோக பக்தி யோக ரூபான் சர்வான் தர்மான். கர்மயோகமும் ஒரு தர்மம் தான், தர்மம்ன்றது ஒரு வழி உபாயம். அப்ப கர்மயோகம் என்ன, ஞான யோகம் என்ன, பக்தி யோகம் என்ன, இந்த அனைத்து தர்மங்களையும் பரம நிஸ்ரேயச சாதன பூதான். பரம நிஸ்ரேயசன்னு சொன்னா மோட்சம், அந்த மோட்சத்துக்கு சாதனமா இருக்கக்கூடிய இந்த மூன்று தர்மங்களை மத ஆராதனத்வேன, எனக்கு ஆராதனமாக அதிமாத்திர பிரீத்தியா அளவு கடந்த அன்போடு கூட யதாதிகாரம், எவ்வளவு எதுக்கு அதிகாரம் இருக்கோ குருவான ஏவ உத்தரீத்தியா, அப்படி அப்படிதான் பண்ணும்னு சொன்ன வழியில சொன்ன பிரகாரத்துல பல கர்ம கர்த்திருத்வாதி பரித்தியாகேன. ஸோ பலத்தியாகம், கர்மத்தியாகம், கர்த்திருத்வ தியாகம், இந்த மூன்றையும் இல்லையா பரித்தியஜ்ய பண்ணிட்டு மாம் ஏகம் ஏவ கர்த்தாரம் ஆராத்தியம் பிராபியம். பகவான் தான் கர்த்தா, அவன் என்ன பண்ண வைக்கிறான், பகவான் தான் ஆராத்தியன், இந்த கர்மா அவனுக்கு ஆராதனமா நான் பண்றேன், எனக்காக பண்ணல, அவன் தான் அடைய வேண்டிய பலம், எனக்கு ஒன்றும் அதுல வேற பலன் கிடையாது அப்படின்னு உபாயம்ச்ச
அனுசந்தஸ்வன்னு போட்டார், உபாயத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு போட்டுட்டார். ஏஷ ஏவ சர்வ தர்மானாம் சாஸ்திரிய பரித்தியாக ஐதி, இதுதான் சாஸ்திரியமான பரித்தியாகம் போட்டுட்டார். சாஸ்திரியம் இல்லாம பரித்தியாகம்னு கேட்டா மொத்தத்தையும் விட்டுடுறது, எந்த கர்மாவும் வேணாம் அப்படின்றது அசாஸ்திரியமானது. சாஸ்திரியமா சாஸ்திரத்தை ஒட்டி பரித்தியாகம் என்னன்னு கேட்டா, நிச்சயம் சுணுமே தத்ர தியாகே பரத சத்தமா தியாகோ ஹி புருஷ வியாக்ர த்ரிவித சம்பிரகீர்த்திதா அப்படின்னு ஆரம்பிக்க, மூன்று விதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்த்தத்வ தியாகம், ஃபலத்தியாகம், அப்புறம் மமதா தியாகம் சொன்னார். இத்தியாரபிய சங்கம் தியக்வா ஃபலம் செய்வ சத்யாக சாத்விகோ மதா, அந்த குணங்களுக்கு இதுவா அதை பிரிச்சுட்டார். சாத்விகமான தியாகம் என்னன்னு கேட்டா, சங்கம் அட்டாச்மெண்ட்டை விடுறது, ஃபலத்தையும் விடுறது, அதுதான். ஏன் கேட்டா, நஹி தேஹபிருதா சக்யம் தியக்தும் கர்மான் சேஷதா யஸ்து கர்மஃபல தியாகி சத்யாகீத்ய விதீயதே. இந்த தேகத்தோட கூடி இருக்கிறவனால கர்மாவை முற்றிலும் விட முடியாது. ஏன்னா வயிறுனு ஒன்று இருக்கு, அந்த வயத்துக்கு ஒரு தீனி ஒன்று போடணும். அவள் போடணும்னு சொன்னால் இஷ்டத்துக்கு போய் எங்கேயோ வாங்கி சாப்பிட்றது இல்லை, அப்போ நமக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடும். அப்போ இவனுக்கு உண்டான ஏதோ ஒரு கர்மாவை பண்ணாதான் அவனுக்கு ஆகாரம் கிடைக்கும். அப்போ அந்த ஆகாரத்துக்காக ஏதோ கர்மா பண்ணி தான் ஆகணும்னு இருக்கு. அப்படி அப்படி எதையோ ஒன்று பண்ணுறதுக்கு பதிலாக சாஸ்திரம் சொன்ன ரீதியில் எல்லா கர்மாவையும் இந்த விதமான ஒரு தியாகம் மனப்பான்மையோடு, சங்கம் தியக்துவா மமதா இல்லாமல் கர்த்தத்துவ தியாகத்தை பண்ணி பலத்தியாகம் பண்ணி பண்ணுன்னு, இது அத்தியாதவ் சுதிருடம் உபபாதிதம், இது முதல்லையே சொல்லியாச்சு. அகம் துவா சர்வ பாப்பியேபியோ மோக்ஷயிஷ்யாமி ஏவம் வர்த்தமானம் துவா, இப்படி இருக்கக்கூடிய உன்னை, அனைத்து விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு இருக்கக்கூடிய உன்னை, மத் பிராப்தி விரோதிபியா, பகவானையே நாம் என்ன அடையலை அப்படின்னு கேட்டால், நம்முடைய கர்ம விசேஷம்தான் அது. என்னன்னு கேட்டால் பாப்ப விசேஷம். அப்போ பகவானுக்கும் நமக்கும் இடையில் பாப்பங்கள் அவ்வளோ இருந்துருக்கு. சுவாமி சொல்லிச்சு, அனுபவித்தும் அபோகம் நால மாகாமி காலம் தேசத்துகத்தில், நம்மளே இந்த பாப்பத்தெல்லாம் கழிச்சிட அப்படின்னு சொன்னால், அனுபவித்தும் அபோகம் நால மாகாமி காலம், இதை இதை அனுபவிச்செல்லாம் போக்க முடியாது. ரெண்டாவது, ரொம்ப டைம் எடுத்துட்டா அனுபவிக்கலாம்னு சொன்னால், ஆகாமி காலம் நான் அலம்புண்டார், எத்தனை ஜென்மா எடுத்தாலும் ஏற்கனவே பண்ணியிருக்கக்கூடிய பாப்ப ராசியை. ஏன்னா கர்மாவை எப்படி போக்கலாம்னு கேட்டால், ஒரு வழி வந்து தியரிட்டிக்கலாக அனுபவிச்சே போக்கிடலாம், வேற ஒன்றும் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா கர்மா சேர்க்காமல் இருக்கிற கர்மாவெல்லாம் செலவழிச்சிடலாம். இதே ஒரு டெக்னிக்கலாக பாசிபிலிட்டி இருக்குது, ஆனால் ப்ராக்டிக்கலாக அது முடியாது. ஏன்னா அந்த கர்மாவை அனுபவிக்கிற காலத்திலேயே பல கர்மா பண்ணிட்டு இருக்கும், பிரவாகம்ன்ற தேசிகன் அது பிரவாகமாக வந்துட்டே இருக்குது, அதனால் முடியாது. அப்போ என்ன வழி அப்படின்னு கேட்டால், அந்த பாபத்தை போக்கிக்கிறதுக்கு சரணாகதி பண்ணுறது. மத் பிராப்தி விரோதிபியக அனாதிகால சஞ்சிதானந்தா கிருத்தியகரண கிருத்திய அகரண ரூபேபியா, இதெல்லாம் கத்தியத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். பண்ண வேண்டியதை பண்ணாமல் இருக்கிறது, பண்ணக்கூடாததை பண்ணுறது, இப்படி சம்பாதிச்சு வச்சு அந்த பாப்பம் மூட்டை இருக்கு இல்லையா, சர்வேபியா பாப்பேபியா மோக்ஷயிஷ்யாமி, அனைத்து விதமான பாப்பங்களிலிருந்தும் விடுவிப்பேன். மா சுஜா சோகம் மா கிருதாக, சோகம் பண்ணாத, சோகமாக இருக்காதன்னு சொன்னார். ஆனால் இந்த அர்த்தங்கள்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு, கீதை முழுக்கவே இதனை உபதேசம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு எல்லாம் அப்ஜெக்ட் பண்ணா அத்தவா அப்படின்னு போட்டுட்டார். அப்படி நீங்கள் வந்து இதுதான் எப்படி சொன்ன அர்த்தம் தானே, பிஷ்ட பேஷன் வந்துடும், சொன்னதே திருப்பி சொன்னாரன்னு கேட்டால், இதுதான் நிர்வாகம். அப்படி ஒரு வேளை யாராவது சொன்னால் இன்னொரு நிர்வாகம் பண்ணலாம், அது என்னன்னு கேட்டால், சர்வபாப விநிர்முக்த அத்தியர்த்த பகவத் பிரிய புருஷ நிவர்த்தியத்வாது பக்தியோகசிய தது ஆரம்ப விரோதி பாப்பானம் ஆனந்தியாச்ச, எல்லா பாப்பத்தை விட்டாதான் பகவான் அடைய முடியும், பக்தியோகத்தை ஆரம்பிக்க முடியும். அப்படிப்பட்ட பக்தியோகத்துக்கு பாப்பங்கள் இருந்தால் பக்தியோகத்தை ஆரம்பிக்க முடியாது. அப்போ அர்ஜுனனுக்கு ஒரு பயம் வந்துடுது, என்னால் பக்தியோகத்தை ஆரம்பிக்க முடியாமல் போகலாம், அல்லது ஆரம்பிக்க முடியல, ஏன்னா அவ்வளவு பாப்பங்கள் இருக்கு, இந்த பாப்பங்கள்லாம் நான் ஒருவேளை எப்படி கழிக்கலாம்னு கேட்டால், வேதத்தில் பிராயச்சித்த கர்மா சொல்லியிருக்கு, கிருஷ்ணம் சாந்திரான்னு சொல்லியிருக்கு, அதெல்லாம் சில கர்மாக்கள்லாம் வந்து ஒரு ஜென்மாவில் கூட முடியாமல் போகலாம், அல்லது நிறைய திரவிய செலவு பண்ணி நிறைய பேரை கூப்பிட்டு பண்ணணும். அதாவது நம்ம இன்னைக்கு வைதிகமாக நிறைய காரியங்கள்லாம் ஒன்றும் பண்ணுறதே இல்லை, வைதிகமாக காரியம் பண்ணால் நிறைய இடைஞ்சல் வரும். ஏன்னா வச்சுக்கோ, பத்து நாள் தீட்டு அப்படின்னா அது பத்து நாள் காரியம் கரமாக போச்சு. அப்போ எத்தையோ ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம், விக்னம் வந்துருச்சுன்னா மறுபடியும் முதலே பண்ணுன்னா எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணிட்டு இருக்குது. அதுவும் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏகமாக இந்த காலத்தான் ஒன்றும் தெரியல நமக்கு, அதனாலே பயந்துட்டே இருப்பாள், ஒன்று தீட்டு வரக்கூடாது ஒரு காரியத்தை ஆரம்பித்தானே.
அப்போ அதுவும் நல்ல காரியமாக தான் ஆயிரம் நஞ்சில் வரும். அப்போ இந்த மாதிரி பண்ணவே எல்லா பிராயசித்தம் பண்ணி போக்கடிக்க முடியாது. அதான் போட்டுண்டர் தது ஆரம்ப விரோதி பாப்பானாம் ஆனந்தியாத்து, எல்லையில்லாம இருக்கு, அது ஆரம்பிக்கிறதுக்கு தடையா இருக்கக்கூடிய பாப்பங்கள்லாம். தர் பிராயசித்த ரூபைகி தர்மகி அபரிமித காலகிருத்தைகி தேஷாம். அப்படி இந்த பிராயசித்த தர்மாக்கள்லாம் இருக்கு இல்லையா, அபரிமித காலகிருத்தைகி, இவ்வளவு டைம் தான் இல்லை, பண்ணிட்டே இருக்கணும். தேஷாம் துஸ்தரதையா ஆத்மனஹா, துஸ்தரதையான்னு சொன்னா அவைகள்லாம் பண்ண முடியாது. ஆத்மனஹா பக்தி யோகாரம்ப அனர்ஹதா மாதவச்சிய, அவன் அர்ஜுனன் யோசனை பண்றான். இப்ப பாப்ப சங்கா தான் எல்லாமே, பாப்பம் பாயசத்துன்றது சங்கா தான் இல்லையா. நம்ம நிச்சயமா பாப்பம் பண்றோமா இல்லையான்னு யாரையாவது கேட்டா, நமக்கு பாவம் வேணா நான் பாப்பம் பண்றேன்னு இருந்தா கூட நிச்சயமா பாப்பம் பண்றோமா இல்லையான்னு யார் சொல்றது இப்ப தீர்ப்பு? அப்போ இதனால் நமக்கு ஒரு சங்கா வருது, எல்லாம் பாவம் பண்ணி தான் என்ன பண்ணுறது, ராசியத்தை பண்ணுறது பெட்டர், இட் இஸ் பெட்டர் டு எக்ஸ்பியேட் தேன் டு ஹாவ் த டவுட்டுன்னு. அப்போ பன்னெண்டு இருக்க வேண்டியது, ஏன்னா எப்போ போயும் தெரியாது நமக்கு, யார் வந்து நொடியில் வந்து போகிற பாப்பெல்லாம் தீந்து போயிட்டுனு சொல்ல போகிறது இல்லை. அப்போ எத்தனை நாள் இதெல்லாம் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா. அப்போ பக்தியோக ஆரம்ப அனர்ஹதா, நம்மளால் ஆரம்பிக்காமல் போயிட முடியுமோ அப்படின்னு நினச்சிட்டு ஆலோசிய யோசிச்சுட்டு சோச்சத்தக கவலைப்பட்டு கொண்டிருக்கிற அர்ஜுனஸ்ய சோகம் அப்பனதன்னு, அப்படி அர்ஜுனுடைய சோகத்தை போக்கிண்டு ஸ்ரீ பகவான் உவாச்ச. அப்போ பகவான் சொல்கிறார், சர்வ தர்மான் பரித்தியஜ மாமேகம் சரணம் விஜ, அனைத்து விதமான இந்த பிராயசித்த கர்மாலாம் விட்டுடு, என்னையே சரணமாக பற்று, நானே அந்த பாபத்தை நான் போக்கிடுறேன் அப்படின்னு அர்த்தம் சொன்னார். பக்தியோகாரம்ப விரோத்தியனாதி கால சஞ்சிதானந்த சஞ்சித நானாவித அனந்த பாப அனுகுணான் தத் பிராயசித்த ரூபான் கிருச்ர சாந்திராயன கூஷ்மாண்ட வைஸ்வானர பிராஜாபத்திய பிராத பதி பவித்ர இஷ்டி திரிவிருத் அக்னி அக்னிஷ்டோமாதிகான். இவ்வளவு இருக்கு, இந்த பெயர்கள் நம்ம கேள்விப்பட்டதில்லை இந்த காலத்தில், இதெல்லாம் எப்படி பண்ணக்கூட நமக்கு தெரியாது இந்த காலத்தில். அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு அடிக்கடி, ஏன்னா ஒரு வேலை பண்ணால் கண்டிப்பாக பாப்பங்களை வந்து சேரும், கூடவே பிராயசித்தெல்லாம் பண்ணிட்டே வரணும். அப்புறம் பண்ணிக்கலாம்னா அப்படிலாம் என்ன கதை நமக்கு தெரியாது, அதனால என்னன்னு கேட்டால் அப்பப்போ வரைஞ்சி அந்த பிராயசித்த கர்மாவும் பண்ணிட்டே இருப்பேன். அப்படி இவ்வளவு பிராயசித்த கர்மா இருக்கு, நானாவித அனந்தான்னு போட்டுட்டார், ஏகப்பட்ட கர்மாக்களை செய்திருக்கு வேதம். துவையா பரிமித காலவர்த்தினா, பரிமித காலம்னா 100 வயசு, வேத பிராயம் 100 தான் ஆகிடும்னு ஆய்வாளர் சொல்ற மாதிரி, அதில் பாதியும் உறங்கி போகும் எல்லாம் போய் இருக்கிற டைம் கொஞ்சம் விட்டு தான், இதில் பிராயசித்த கர்மா அப்படின்னு வேற கர்மா பண்ண முடியாது. அதனால போட்டார், துரனுஷ்டான் சர்வ தர்மான் பரித்தஜ, பண்ண முடியாத அனைத்து விதமான இந்த பிராயசித்த தர்மங்களை விட்டுவிட்டு பக்தியோக ஆரம்ப சித்தையே, பக்தியோகமானது ஆரம்பிக்கிறதுக்காக மாமேகம் பரமகாரணிக்கம் போட்டுட்டேன். மாமேகம்ன்றதுக்கு என்ன போட்டா, பரமகாரணிக்கம் அனாலோசித விசேஷ சேஷ லோக சரண்யம் அப்படின்னு போட்டுட்டேன். அனாலோசித்தனா யோஜனை பண்ணாமல் அருள் பண்ணக்கூடியவன், இவன் வந்திருக்கானே இவன் என்ன பண்ணலாம்னு யோசிக்காம வந்த உடனே அருள் பண்றது, அப்படிப்பட்ட ஆஷித வாத்சல்ய ஜலதிம், ஆஷிதாளுக்கு அந்த வாத்சல்ய கடலாக இருக்கக்கூடிய என்னை சரணம் பிரபத்யஸ்வ, என்னை சரணம் அடைவாய். அஹம் துவா சர்வ பாபேபியோ, நான் யதோதித ஸ்வரூப ஸ்வரூப பக்தியாரம்ப விரோதிபியா சர்வேபிய பாபேபிய மோக்ஷயிஷ்யாமி மாஷுதா. எப்படி இருக்கோ அந்த மொத்த பாபங்களையும், பக்திக்கு விரோதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாபங்களையும் நான் ஒழித்து விடுகிறேன், நீ கவலைப்படாதேன்னு ஒரு அர்த்தமாச்சு. இதோட உபதேசமானது முடிகிறது, அதனால தான் அதுக்கு சரம ஸ்லோகம்னு பெயர், உபதேசத்தில் கடைசி ஸ்லோகம். இதுக்கு அடுத்து 2 ரைடர் போட்டிருக்கார், இதை படித்தா நமக்கு வேகமாக இருக்குது. என்னென்னா கீதையை சொல்லாமல் கூடாதான்னு கேட்டால் நமக்கு என்ன யோகியத்தை இருக்குன்றது வேறு விஷயம், கேட்குறவா யோகியத்தையே. இதம் தே நா தபஸ்காய நா பக்தாய கதாச்சனா நச்சா சுஷ்ரூஷவே வாச்சம் நச்ச மாம் யோக்ய சூயதி அப்படின்னு போட்டுட்டார். ஒருத்தரோட சொல்லக்கூடாது, யாருக்கும் கேட்டால் ந அதபஸ்காய, தபஸ் இல்லாதவாளுக்கு சொல்லாத, பக்தி இல்லாதவாளுக்கு சொல்லாத. சுஷ்ரூஷான்னு சொன்னால் 2 அர்த்தம், ஸ்ரத்தையோடு கேட்கிறவன், இன்னொன்று கைங்கரியம் பண்ணுற புத்தி. அதான் அந்த காலத்துலலாம் ஒரு வித்தியை அர்ச்சனை பண்ணு சொன்னால் அந்த குருவுக்கு கைங்கரியம் பண்ணி தான் அதை கற்றுண்டா, அப்படிலாம் பண்ணாமல் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிறவா இருப்பா. இந்த மாதிரிலாம் இருந்தால் அதுவும் இல்லாமல் நச்சமாம் யோ யோக்ய சூயத்தினா என் மேலே பொறாமப்படுறேன் ஏன்னு சொன்னா வச்சுக்கோ, இந்த தேவதாந்திரத்தை வழிபட நிறைய பேர் இருப்பாள், அவாகிட்டலாம் போயிட்டு கண்ணன் இப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன்னா அவளுக்கு அசூயை வரும், ஏன் எங்கே எங்கே எங்கள் சாமி இப்படி தான் அவர் இது மாதிரிலாம் பண்ணிருக்காருன்னு பண்ணுவாள், அப்படி இருக்கவாளுக்கு இது போய் ஏறாது. அதனால் இப்படிப்பட்டவெல்லாம் சொல்லாதேன்ட்டு.
அதான் சொல்றேன், பயமாதான் இருக்குன்ற அடுத்து சொல்ல போற என்ன வரப்போறதுன்ட்டு. இதம் தே நா தபஸ்காய, இதம் தே பரமம் குஹ்யம் சாஸ்திரம். இப்படிப்பட்ட இந்த பரமமான ரகசியமான சாஸ்திரத்தை மயா ஆக்கியாத்தம் என்னால் சொல்லப்பட்டதை ஆதபஸ்காய அதப்த தபசே, தபஸ்லாம் இல்லாதவாளுக்கு துவயான வாச்சியம் உன்னால் சொல்லப்படக்கூடாது. துவயி பக்தரி மயிச்ச அபக்தாய, சொல்றவாளிடத்துல ஸ்ரத்த வேணும். கேட்கறவாளுக்கு கீதை உபதேசம் பண்றவாளுக்கு அவாமல ஸ்ரத்த, முதல்ல உபதேசம் பண்ண கண்ணன் மேலே ஸ்ரத்த, ரெண்டுமே தேவை. கண்ணன் மேல ஸ்ரத்த இருக்கு, சொல்றவ மேல இல்லைனாலும் அதுவும் சொல்லாதன்ற. துவயி மயிச்ச அபக்தாய கதாச்சர நவாச்சியம், பக்தி இல்லாத வாளுக்கு சொல்லாத. தப்த தபசேச்ச அபக்தாய நவாச்சியம் இத்தியர்த்தக, தபஸ் இருந்தாலும் பக்தி இல்லைனா சொல்லாத அப்படி அர்த்தம். நச்ச அஸ்ரூஷு அஸ்ஸுசூஷவேன்னு சொன்னா பக்தாய அப்படி அஸ்ஸுசூஷவேன்னு சொன்னா நவாச்சியம் நச்ச மாம் யஹ அபியசூயதி. இந்த சுஷ்ரூஷாக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, ஸ்ரோத்தும் இச்சான்னு ஒன்று இருக்கு, அப்புறம் கைங்கரியம் பண்றது ரெண்டு இருக்கு. அப்ப அவர் ஸ்ரத்தையா கேட்காதவனுக்கும் கொடுக்காதன்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னு கேட்டா கைங்கரிய புத்தி இல்லாதவனுக்கும் கொடுக்கா சொல்லாத. அபியசூயதி மத் ஸ்வரூபே மதைஸ்வரியே, பகவானுடைய ஸ்வரூபத்திலும் ஐஸ்வர்யத்திலையும் மத் குணேஷு அவனுடைய குணங்களிலும் கதிதேஷு யோ தோஷம் ஆவிஷ்கரோதி, எவன் ஒருவன் கண்ணு மேல தோஷம் தோஷத்தை ஆரோபிக்கிறானோ அவனு சொல்லாத. தஸ்மை வாச்சியம் அசமான விபக்தி நிர்தேச தஸ்ய அத்தியந்த பரிஹரணீயதா ஞாபனாய. இந்த மாதிரி இந்த கடைசிய நமாம் நச்சமாம் யோ அபியசூயதி தனியா போட்டுண்டர். மிச்சதா ந அத்தபஸ்காய ந அபக்தாய நச்ச அஸ்ரூஷு தனியா போட்டுட்டார். ஆனா ஒண்ணு அப்படி போட்டுட்டார், இதுக்கு மாத்திரம் நச்சமாம் யோகி சூரியன் தனியா போட்டுன காரணம் கேட்டா ரொம்ப முக்கியம். அதுதான் பகவான் மேல அசூய இருக்கிறவங்க சொல்லவே சொல்ல தாத்பரியமா இருக்கு, அதனால அப்படி அர்த்தமா இருந்தது. எய்தம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ் விதாசதி பக்தி மயி பராம் கிருத்வா மாமே மாமேவ ஐஷதி அசம்சயா. நீங்க எல்லாருக்குமே நல்லா பக்திமான்களா இருக்கணும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா பக்திமான்களுக்கு சொன்னா என்ன ஆகும்னு சொல்றார். ஏதம் பரமம் குஹ்யம், இப்படிப்பட்ட பரம ரகசியமா இருக்கக்கூடியத மத் பக்தேஷு அபிதாசதி, எவன் பக்தர்களுக்கு சொல்லுவானோ அவன் என்னிடத்துல பக்தியை செலுத்தி என்னையே அடைவான் சந்தேகமே இல்லை அப்படின்ட்டு. அதனால அப்படி வேண்டிக்கலாம். இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷு யஹ அபிதாசதி, என்னுடைய பக்தாளுக்கு சொன்னா என்ன கதின்னு கேட்டா வியாக்கியாசதி, எவன் ஒருவன் சொல்லுவானோ வியாக்கியானம் பண்ணுவானோ சஹ மயி பரமாம் பக்தி கிருத்துவான், அவன் இடத்தில் பரம பக்தியை செலுத்தி மாமேவ ஏஷதி என்னையே அடைவான்னு சொன்னார். அதற்கு மேல போட்டுட்டார். அவனுக்கு என்ன ஒரு பெருமைன்னு கேட்டா நச்ச தஸ்மான் மனுஷியேஷு கஷ்டின்மே பிரியகிருத்தமஹா, அப்படி சொல்றவனை காட்டிலும் மனுஷால எனக்கு பிரியமானவன் யாரும் கிடையாதுன்ற, அவன் தான் ரொம்ப பிரியமானவன். அதெல்லாம் இஸ்கான்ல எடுத்துட்டான், இஸ்கான்ல பகவத்கீதையே ஒரு ஆயுதமா எடுத்துட்டான், அவ பிரச்சாரமே கீதையை வச்சுட்டுதான். ஆனா பகவான் அப்படி சொல்லியிருக்கான், இத பக்தர்களுக்கு பிரச்சாரம் பண்ணுன்னு. அப்படி எவன் ஒருவன் பக்தர்களுக்கு போய் சொல்றானோ அவன் அவனை காட்டிலும் வேற ஒருத்தர் வசதி கிடையாதுன்னு. பவிதா ரசமே தஸ்மாத் அந்யஹா பிரியதரோ புவி, அவனை காட்டிலும் வேற ஒருத்தர் பரவும் மாட்டா அப்படின்ட்டு. அதனால சர்வேஷு மனுஷியேஷு இத்தப்பூர்வம் தஸ்மாத் அந்யோ மனுஷியோ மேன கஷ்டித் பிரியகிருத்தமாக அபூத், இத காட்டிலும் அதாவது கீதைய சொல்ல வேண்டிய வாளுக்கு போய் சொல்றான் இல்லையா, அவனை காட்டிலும் வசத்தியான எனக்கு ரொம்ப அத்தியந்த பிரியமான ஒரு மனுஷன், முன்னாடியும் பிறந்ததில்லை பின்னாடியும் பிறக்க போடல, என்ன தாத்பரியம் கேட்டா அவன் தான் ரொம்ப அப்படிப்பட்ட மனுஷன் ரொம்ப பிரியத்தமன்னு சொல்ற. நச்ச பவிதா அயோக்யானாம் பிரதமம் உபாதானம் யோக்யானாம் அகதனாத் அபி தத் கதனஸ்ய அனிஷ்டத்வ அனிஷ்டமத்வாத். அதாவது கேட்டா இதுல ரெண்டு விஷயம் நீ சொல், முதல்ல சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்க சொல்லான்னு சொல்றதுக்கு தாத்பரியம் கேட்டா நீ வந்து சொல்ல வேண்டியவாளுக்கு சொல்றியோ இல்லையோ, கேட்கக்கூடாது சொல்லாதன்னு சொல்றதுக்காக தான் முதல்ல அதை போட்டுட்டேன், அப்புறம் இதை சொன்னார். அதாவது நீ சொல்ல கேட்க வேண்டியவாளுக்கு சொல்றியோ இல்லையோ, கேட்கக்கூடாதவளுக்கு போய் சொல்லாத அப்படின்னு போட்டுட்டார். அயோக்யானம் பிரதமம் உபாதானம் யோக்யானம் அகதனாதபி தத் கதனசிய அனிஷ்ட தமத்வாது. அதனால பகவான் என்ன சொல்றான்னு கேட்டா சொல்லாட்டி பரவாயில்ல அவனுக்கு சொல்லாத அப்படின்னு சொன்னான். அத்தியேஷதே செய்ய இமம் தர்மியம் சம்பாதம் ஆவையோகோ ஞான யஜ்யேன தேனாகம் இஷ்டஹஸ்யாமிதி மேமதி அப்படின்னு, யவனொருவன் இந்த சம்பாதம் சம்பாத அப்படின்னு டைலாக், இந்த நம்முடைய நமக்கிடையே ஏற்பட்ட இந்த சம்பாதத்தை ஆவயோகன நம்முடைய தர்மமான இந்த சம்பாதத்தை யவனொருவன் படிக்கிறானோ
இப்ப பக்தா காச்சி அடுத்து படிக்கிறவன் முதல்ல சொன்னவன் இப்ப படிக்கிறவன் எவன் படிப்பானோ ஞானயஜ்ஞேன தேனாக மிஷ்டஹா ஞானயஜ்ஞன பக்தி யோகத்தினால நான் அவனுக்கு பிரியமாகிறேன் அவனுக்கு பிரியமாகிறான் இது என்னுடைய எண்ணம் அப்படின்னு படிக்கிறவாளுக்கு ஒரு இது கொடுத்தார் ஏ இமம் ஆவயோகோ தர்மியம் சம்பாதம் அத்தியேஷதே எவனொருவன் இந்த தர்மமான சம்பாதத்தை படிக்கின்றானோ தேன ஞானயஜ்ஞேன அகம் திஷ்ட இஷ்டஹஸ்யாம் இது மே மதிஹி அவன் அவனுக்கு இந்த பக்தி யோகத்தினால் அவனுக்கு படிப்படியா அவனை பக்தி யோகியாக்கி எனக்கும் பிரியமானவனா இருப்பா அவனுக்கும் நான் பிரியமானனா இருப்பேன் அஸ்மின் யோ ஞான யஜ்ஞ அவிதியதே தேன அகம் ஏதத்து அத்தியன மாத்திரே இஷ்டஹஸ்யாம் இத்யர்த்தா இந்த கான்டெக்ஸ்ட்ல என்ன ஞான யஜ்ஞம்னு கேட்டா அது பக்தியை குறிக்கிறதுன்னு போட்டுட்டார் அத படிக்கிறதுனால வரக்கூடியது படிக்கிறதுனாலேயே நான் வழிபட்டவனாக ஆகிறேன்னு அர்த்தமா இருக்கு அதாவது சில சமயம் அந்த ஏத்தி சொல்லணும் அப்பதான் அப்ப படிப்பான் ஒருத்த வந்து இல்லாடிய படிச்சா என்ன ஆக போறதுன்னு சொன்னா நீ படிச்சா பகவானுக்கே உன் மேல பிரீத்தி இருக்கணும் ஒருத்த வந்து படிக்கிறதுக்கு இது இருக்கும் ஆனா இப்ப படிச்சதுனாலேயே மோட்சம் ஏற்படுமா படிச்சதுனால மோட்சம் ஏற்படாது கண்டிப்பா கிரமமா தான் வரணும் ஆனா ஒரு ஒரு புஸ்தகத்தை வாசிக்கிறதுக்கும் அதுதான் ரீடருக்கு ஒரு இது இப்ப சொல்றவாச்சு படிக்கிறவாச்சு கேட்கறவாளுக்கே நான் ஒன்றும் புஸ்தகமே கொண்டு போகல கீதை லட்சருக்கு வெறுமை போக கேட்டு தான் வந்தேன்னா அதுக்கும் சொல்லிட்டார் ஸ்ரத்தாவான் அனசூயச்ச சுணியாதபி யோ நரஹ சோபி முக்த சுபான் லோகான் பிராப்னியாத்து புண்ணியகர்மனாம் ஸ்ரத்தாவான் புஸ்தகம்லாம் கொண்டு போகல ஆனால் ஸ்ரத்தையா போய் அவர் சொன்னதெல்லாம் கேட்டுருந்தேன் அப்படி ஒருத்தன் கேட்டுருந்தான்னா அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் முக்தனாயி சுபமான லோகங்களை புண்ணியத்தினால் கிடைக்கக்கூடிய லோகங்களை அடைவான்னு சொன்னார் ஸ்ரத்தாவான் அனசூயச்ச ஸ்ரத்தையோடு கூட யாரிடத்துலையும் அசூயை இல்லாமல் ஏன்னா அசூயன்றதுதான் ஞானம் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது அசூயை தான் பொறாமை தான் அதுக்காக போட்டுண்டார் நரக சுமையாத்து எவன் கேட்பானோ அபி தேன சொன்னால் அவனால் ஸ்ரவண மாத்திரேன சஹ அபி கேட்ட மாத்திரத்தினாலேயே அவன் கூட பக்தி விரோதி பாப்பேபியோ முக்தா பக்தி ஏற்படுவதற்கு உண்டான விரோதியர்களுடைய பாப்பங்கள்லேருந்து விடுபட்டவனாக புண்ணிய கர்மனான்னு சொன்னால் என்ன அர்த்தம் கேட்டால் மத் பக்தானாம் லோகான் நல்ல சங்கமானது அவனுக்கு ஏற்படும் அர்த்தம் லோகம்னா ரெண்டு அர்த்தம் மனுஷன் அர்த்தம் உண்டு லோகம்னு அர்த்தம் உண்டு அதனால சமூகான் பிராப்னியாத்து அவன் நல்ல சத்சங்கத்தை அடைந்து மேன்மேலும் உபாயத்தில் அவனை மூட்டி அவனும் படிப்படியா மோட்சத்தை அடைவான்னு ஆச்சு இவ்வளோ சொல்லிட்டு பகவான் கேட்கிறாரு இப்போ நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சுதா உனக்கு வந்து உன் டவுட்லாம் கிளாரிஃபை ஆச்சா அப்படின்னு கேட்கிறாரு கச்சித் ஏதத் சுதம் பார்த்த துவயிகாக்ரியன சேதசா கச்சித் அஜான சம்மோகா பணஷ்டஸ்தே தனஞ்சயா அர்ஜுனா ஏதாவது புரிஞ்சுதா புரியுதா நான் சொன்னனா அப்படின்னு கேட்குறாரு சொல்லிட்டு மோகம்லாம் போச்சா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு கச்சித் கச்சித்னா என்ன புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறமா இல்லையா அது மாதிரி ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமன் பரதன் ராமனை வந்து பார்க்க வரைச்சே காட்டில் அவ்வளோ கச்சித் பதங்கள் போட்டு சர்க்கம் இருக்குது கச்சித் இது சுகமாக இருக்கா என்ன இது இப்படி வாழ சுகமாக இருக்காளா அப்போ கச்சித் கச்சித் கச்சித்னே வரும் அது மாதிரி கச்சித் இல்லை கச்சித்னே ஒரு பதம் கச்சித்து ஏதோ சுதம் பார்த்த என்ன இது குரு இது வந்து கேட்டியே உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறேன் மயா கச்சிதம் ஏதத்தை பார்த்த துவையா அவஹிதேன சேத்தசா கச்சித் சுதம் கவனமாக கேட்டியா எல்லாத்தையும் கேட்டியா தவ அஜான சம்மோகா கச்சித் பிரணஷ்டா அஜானத்தினால் ஏற்பட்டவருடைய மோகமானது பிரணஷ்டமாச்சா போச்சா ஏன அஜானேன மூடோ ந யோத்ஸ்யாமி இது உக்தவான் எந்த ஒரு அஜானத்தினால நான் யுத்தம் பண்ண மாட்டேன் அப்படின்னு முதல்ல சொன்னியே அந்த அஜானமானது போச்சா அப்படின்னு கேட்குறார் அப்போ அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகா ஸ்மிருதிர்லப்தா தத் பிரசாதான் மயாச்சுத ஸ்திதோஸ்மி கத சந்தேகா கரிஷியே வச்சனம் தவன் போட்டுனான் தவ வச்சனம் கரிஷியே நீ சொன்னதும் நான் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் யுத்தம் பண்ணுறேன் அப்போ கர்மாவை பண்ணுறேன்னு அர்த்தமாச்சு இப்போ கர்மா விட சொல்லி பகவான் சொல்லவே இல்லை அது இதுக்கு ஒரு தாத்பரியமாச்சு கரிஷியே வச்சனம் தவ நீ சொன்னதை நான் பண்ணுறேன்னுட்டான் நஷ்டஹா மோகா என்னுடைய மோகமானது நாசத்தை அடைந்தது ஸ்மிருதி லப்தான்னு சொன்னால் ஞானமானது ஏற்பட்டது ஸ்திரமான ஞானமானது ஏற்பட்டது துவத் பிரசாதாதன்னு போட்டான் உன்னுடைய பிரசாதத்தினால் எனக்கு கிடைத்தது கத சந்தேகா சந்தேகம்லாம் போயிட்டு எனக்கு ஸ்திதா அப்படின்னா எழுந்து நின்றுட்டான் கரிஷியே வச்சனம் தவ உன்னுடைய வச்சனத்தை நான் செய்கிறேன் மோகா மோகம்னது விபரீத ஞானம் தத் பிரசாதாத்து மம தத்து வினஷ்டம் உன்னுடைய பிரசாதத்தினால் என்னுடைய விபரீத ஞானமானது மாற்றி புரிஞ்சுனுண்டான் தர்மம் எது அதர்மம் எதுன்னு அது போச்சு ஸ்மிருதி யதாவஸ்தித தத்த ஜானம் தத் பிரசாதாத்து ஏவ த
தச்ச லப்தம் ஸ்மிருதி நன்னன் கேட்டார் உள்ளத உள்ளபடி இருக்கக்கூடிய தத்துவஞானம் அதுவும் உன்னுடைய பிரசாதத்தினால் கிடைத்தது. அனாத்மனி பிரகிருதவும் ஆத்ம அபிமான ரூபம் மோகா மோகம் அண்ணன் கேட்டார் அனாத்மனி ஆத்மா அல்லாத பிரகிருதம்னா சரீரத்தில் ஆத்ம அபிமான ரூபா மோகா தேகத்தை போய் ஆத்மா நினைச்சிட்டு இருக்கிறதா மோகம். பரமபுருஷ சரீரத்தையா ததாத்மகஸ்ய கத்தஸ்ய சிதஜித் வஸ்துனஹா அததாத்மாபிமான ரூபா ச பகவானுக்கு சரீரமா அவன் ஆத்மாவா இருக்கக்கூடிய இந்த மொத்த பிரபஞ்சத்தினுடைய மாத்தி மாத்தி புரிஞ்சுட்டுக்கிறதும் அபிமானத்தை வச்சுருக்கிறதும் அதுவும் மோகம். நித்திய நைமித்திக ரூபஸ்ய கர்மண பரமபுருஷ ஆராதனதையா தத் பிராப்திபாய பூதஸ்ய பந்தத்வ புத்தி ரூபா ச சர்வோ வினஷ்டா. அதற்கு மேல பகவானுக்கு கைங்கரியமா பண்ணக்கூடிய நித்திய நைமித்திக ரூபமா இருக்கக்கூடிய கர்மாக்கள் மேல அது ஆராதனையா இல்லாம அது மேல பந்தத்தை வச்சுருக்கிறதும் அதுவும் ஒரு மோகம். ஆத்மனஹ பிரகிருதி விலக்ஷணத்துவ தத் ஸ்வபாவ ரஹித ரஹிதத்தா ஞாத்ருத்வ ஏகஸ்வபாவதா பரமபுருஷ சேஷதா தன் நியாமியத்துவ ஏகஸ்வரூபதா ஞானம் அப்படின்னு போட்டு வரார். பகவதோ நிகில ஜகதுத்பத்தி ஸ்திதி பிரளய லீலா லீலா அசேஷ தோஷ பத்தினி கல்யாணிக ஸ்வரூப ஸ்வபாவ ஸ்வாபாவிக அனவதிக அதிசய ஞான பலேஸ்வரி மேல்சக்தி தேஜா பிரபிருத்தின்னு ஞானத்தை பற்றி சொல்லிட்டு வர்றார். இப்போ என்னன்னு கேட்டால் பிரபிருத்தி சமஸ்த கல்யாண ஏவம் ஸ்மராவர தத்வ யாத்யாத்ம விஜான ததபியாசபூர்வக அஹரஹர் உபச்சீயமான பரமபுருஷ பிரீத்தியைக்க பல நித்திய நைமித்திக கர்ம நிஷித்த பரிகார சமதமாத்ய ஆத்மகுண நிர்வர்த்தி பக்தி ரூப ரூபதாபன்ன பரமபுருஷ உபாசனா ஏக லப்யோ வேதாந்த வேத்தியா பரமபுருஷ வாசுதேவ துவம் இதி ஞானம் செலம்பு. பாஷ்யக்காரருக்கு வந்து என்னன்னு கேட்டா பகவானை பத்தி சொல்றதா இருந்தா அப்படியே மழை மழை ஒன்று பெஞ்சிடும். கடைசியிலேருந்து வந்தா ஞானம் லப்தம் சம்ஸ்கிருதத்தை வாசிக்கிறதுக்கு ப்ரோச எப்பவுமே கடைசியிலே வரணும். முதலே வந்தா ஒண்ணுமே புரியாது, எங்க கொண்டு போறாருனே தெரியாது நமக்கு. அதனால அப்ஜெக்டிவா இருக்கும். அதனால ஞானம் லப்தம் ஞானமானது அடையப்பெற்றது. என்ன ஞானம்? பரமபுருஷா வாசுதேவா துவம் இது ஞானம் லப்தம். நீதான் பரமபுருஷன், நீதான் வாசுதேவன், ஞானமானது கிடைக்கப்பட்டது. இந்த ஞானம் எங்க இருக்கு? வேதாந்த வேத்தியா, வேதாந்தத்தினால் அறியப்பட வேண்டியது. இன்ட்ரடக்ஷன் இதை சொல்லியிருக்க வேதாந்த வேத்தியா இந்த பதங்கள்லாம் முதல்ல இருக்கு. வேதாந்த உதிதம் சுவவிஷயம் அப்படின்னு அங்க இருக்கு. அப்படி வேதாந்த வேதாந்த வேத்தியா எப்படிப்பட்டவன்னு கேட்டா அந்த பக்தியால மட்டுமே நிவர்த்திய பக்தி ரூபதாபன்ன பரமபுருஷ உபாசனைக லப்யா அந்த பரமபக்தினால் அடையப்பட வேண்டியவன், அதுக்கு மேல எந்த விதமான தோஷமும் இல்லாதவன், நித்திய நைமித்திய கர்மாலாம் பண்ணி அந்த பக்தி உள்ளத்துல அடையப்படணும், அதுக்கு முன்னாடி போச்சு சமஸ்திரமான கல்யாண குணங்களை உடையவன், அதுக்கு மேல அப்படி ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் இந்த ஜெகத் உற்பத்தி ஸ்தில் லீலையா பண்ணக்கூடியவன், அனவதிகமான ஞான பல ஐஸ்வர்ய இத குணங்கள்லாம் உடையவன் இப்படின்னு மேல போட்டுட்டே போறார். ஆத்மனஹா பிரகிருதி விலக்ஷணத்வ தத் சுபாவ ரஹிததா ஞாத்ருத்வ ஏக சுபாவதா பரமபுருஷ சேஷதா. பகவானுக்கு சேஷனா இருக்கக்கூடிய ஞானம்லாம் மொத்தத்தையும் போட்டுண்டு அப்படிப்பட்ட உன்னை நீதான் பரமவாசுதேவன் என்பதை நான் தெரிந்து கொண்டேன்னு போட்டுண்டார். ததாச்ச பந்து ஸ்னேக காருண்ய பிரவிருத்த விபரீத ஞான மூலாத் சர்வஸ்மாத் அவசாதாத் விமுக்தோ கத சந்தேக ஸ்வஸ்தா ஸ்திதா அஸ்மி. ஸ்வஸ்தான ஆரோக்கியமா இருக்கு. இப்ப மைண்ட்ல எந்த விதமான தோஷமும் நோயும் இல்லை. பந்து ஸ்னேக காருண்ய பிரவிருத்த விபரீத ஞான மூலாத் விபரீத ஞான மோகம் ஏன் ஏற்பட்டதுன்னு கேட்டால் அதுக்கு காரணமா பந்தம் ஸ்னேகம்லாம் இருந்தது, அதெல்லாம் போயிடுத்து சர்வஸ்மாத் அவசாதாத் அனைத்து விதமான விஷயங்களிலிருந்தும் விடுபட்டவனாக இப்போது இருக்கிறேன். இதானிமேவ யுத்தாதி கர்த்தர் கர்த்தவியதா விஷயம் தம வச்சனம் கரிஷ்யே யதோக்தம் யுத்தாதிகம் கரிஷ்யே இத்யர்த்தஹ. நீ எப்படி சொன்னியோ அந்த யுத்தங்களை எல்லாம் நான் இப்பொழுது பண்ணுகிறேன்னு சொல்லினான். அதனால முதல்ல என்ன கேட்டா ஆத்மாவுடைய ஞானம் வேற, ஜீவாத்மா பிரகிருத்தியை காட்டிலும் விலட்சணமானவன், அதனுடைய சுபாவம் அவனுக்கு கிடையாது. ஞாத்ருத்வ ஏக சுபாவதா அப்படின்லாம் போட்டுனே வந்து பரமபுருஷனுக்கு சேஷபூதனா இருக்கான். அந்த பரமபுருஷன் யாருன்னு சொல்லிச்சு அங்கேருந்து படிப்படியா அந்த குணங்கள்லாம் உண்டு ஸ்வரூப சுபாவம் எல்லாம் சொல்லிட்டு பரவாசுதேவன் நீதான்ற ரீதியில வந்து கொண்டு போனார். இப்ப சஞ்சயன் வந்து இப்ப பதில் சொல்றான். இப்ப முதல்ல திருதராஷ்டிரன் கேள்வி கேட்டான் தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரேன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சார் உபதேசம்லாம் போயிடுத்து.
கடைசி அந்த கேள்விகளுக்கு சஞ்சயன் பதில் சொல்றான். திருதராஷ்டிரஸ்ய ஸ்வஸ்ய புத்ராஹ பாண்டவாஹ ச யுத்தே கிம் அகுர்வத இதி பிரச்சதே சஞ்சய உவாச. திருதராஷ்டிராய, என்னுடைய பிள்ளைகளும் பாண்ட புத்திரன் என்ன பண்ணான்னு கேட்டான் இல்லையா, அதுக்கு பதில சொல்றாரு. இப்போ சஞ்சய உவாச்ச, இத்தியகம் வாசுதேவஸ்ய பார்த்தசஜ மகாத்மனஹ சம்பாதம் இம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷனம். திருதராஷ்டிரன் சொல்லிச்சு பாஷ்யக்காரர் சர்வாத்மனா அந்தஹன்னு முதல்ல சொல்றாரு. கண்ணு மட்டும், வெளி கண் மட்டும் குருடு இல்லை அவனுக்கு, அந்த கரணமும் அவனுக்கு குருடுன்னு சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டா, முதலே வியாசர் வர்றார். யுத்தம்லாம் உத்தம சுவாமி எழுதிய இதுல டிப்பணியில யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வியாசர் வர்றார். வியாசர் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட, கோரமான யுத்தம் நடக்க போறது, இதுல வந்து உன்னுடைய பிள்ளைகள்லாம் எல்லாம் அழிய போறா, என்ன இது நிச்சயமான விஷயம், நீ வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றியா அப்படின்னு கேட்டப்போ அவன் சொல்றான், என்னால் முடியாது அப்படிங்கிறான். எனக்கு புரியறது, ஆனால் என்னால் தடுக்க முடியாது அப்படிங்கிறான். சரி, யுத்தத்தை பார்க்குறியா, உனக்கு ஞான கண் கொடுக்கணுமான்னு கேட்குறாரு வியாசர். இவன் வேணாம் அப்படிங்கிறான். ஏன்னா தான் பிள்ளைகள் மடிக்கிறதை பார்க்க முடியாது, உடனே கேட்டுக்கிறேன் அப்படின்னா உடனே சஞ்சயனை கொடுக்குறாரு. அந்த இதை சஞ்சயன் என்ன பண்ணாங்கன்னா, இது பெரிய நமக்கு கதை தெரியாதனால செய் வழியே நம்ம மாற்றி மாற்றி கேட்குறோம். சுவாமி மகாபாரத வாசிட்டு எழுதியிருக்கார். 10 நாள் கழிச்சு தான் சஞ்சயன் வரான். திரும்பி சஞ்சயன் போர்க்காத ஏரியாக்கே போய் பார்த்துட்டு இருக்கான். அப்படி எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுட்டு அது நடந்த பீஷ்மர் அவர் மடிஞ்ச அப்புறமா திரும்பி வந்து திருதராஷ்டிரன் கிட்ட விஷயத்த சொல்லிச்சு. திருதராஷ்டிரன் முதலேருந்து சொல்லு அப்படின்னு, முதலேருந்து சொல்லுன்னு சொல்றதுனால இந்த கீதையை கொஞ்சோண்டு தான் அதில், அதுக்கப்புறம் தொடர்றது மகாபாரதம். இதுக்கப்புறம் சொல்ல போகிறான் அவன் சஞ்சயன் என்ன நடந்தது முன்னாடி பின்னாடி போறது. ஆனால் இங்கே கீதையுடைய அம்சம் மட்டும் தான் வாசிச்சுட்டு இருக்கோம் நம்ம. அதனால முதலே கேட்குறான், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், முதலேருந்து சொல்லு கிம் அகுருபுத்த முதலே ஆரம்பிக்கிறான். அப்போ சஞ்சய் உபாச்ச, இத்தியகம் வாசுதேவஸ்ய பார்த்தசஜ மகாத்மனஹ சம்பாதம் இமம் அஸ்ரௌஷம். இப்படிப்பட்ட நான் இந்த ஒண்டர்ஃபுல் அற்புதமான இவருடைய அந்த சம்பாதத்துக்கு தமிழ் என்ன உரையாடல், இந்த உரையாடல நான் கேட்டு அற்புதமா ரோமஹர்ஷனம் இல்லை புல்லரிச்சு போச்சு எனக்கு, நான் இதை கேட்டேன். இது ஏவம் வாசுதேவஸ்ய வசுதேவ சூனோகோ பார்த்தசச்ச தத் பித்ருஷ்வசுகு புத்திரசச்ச மகாத்மனோகோ மகாபுத்தேகே தத் பதத்வந்தம் ஆஷதசிய இமம் ரோமஹர்ஷனம் அப்படின்னு போட்டுட்டார். இப்படி இது யாருன்னா பெருமாளுக்கும் பார்த்தனுக்கும், பார்த்த என்ன பண்ணா பகவானுடைய திருவடியை பற்றினான், அப்படிப்பட்ட பக்தன் மகா ஞானியவன். அந்த ரெண்டு பேருக்கும் நடந்த இந்த சம்பாதத்தை பகவானுடைய பிரசாதத்தினால நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கடுத்து வியாச பிரசாதாத்து ஸ்ருதவான், எனக்கு வியாசர் தான் இந்த சக்தியை கொடுத்தர் கேட்கறதுக்கு. வியாச பிரசாதாத்து ஸ்ருதவான் ஏதத் குஹ்யம் அகம் பரமம் பரம், இந்த பரம ரகசியத்தை வியாசனுடைய பிரசாதத்தினால் நான் கேட்டேன். யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதையத ஸ்வயம், இது கிருஷ்ணாக்கு யோகேஸ்வரன் பெயர். அப்படிப்பட்ட யோகேஸ்வரனுடைய யோகத்தை அவன் மூலமாகவே கேட்டேன், அவன் மூலமாகவே அவனே சொல்லும்போது நான் கேட்டேன் அழகா சொல்றார். வியாச பிரசாதாத்து வியாச அனுகிரகேன திவ்ய சக்ஷு ஸ்ரோத்ர லாபாத்து, திவ்யமான ஏன்னா போர்ல ஒண்ணுமே காதல விழாது, 4 மனிதர்கள் சேர்ந்தாலே நம்ம கொண்டு பேசினா காதல விழமாட்டேன்றது யுத்தம் அது. எல்லா 18 அக்ஷோகங்கள் சேர்ந்துருக்கா தர்மக்ஷேத்திரம் சொல்லிச்சு. ஒரு எக்ஸ்பிளேஷன் என்ன, ஒரு விசாலமான க்ஷேத்திரம், 18 அக்ஷோகினி படையானது சேரணும்னா எவ்வளவு இடம் போகணும் அப்படின்ற க்ஷேத்திரம், அங்க போய் இவன் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா சாமான்யம் முடியாது. அதனால திவ்ய சக்ஷு ஸ்ரோத்ர லாபாத்து ஏதன் பரம் யோகாக்கியம், இதோ வசந்த வசத்தியான இந்த யோகத்தை குஹ்யம் யோகேஸ்வராது ஞான பலைஸ்வரிய வீரிய சக்தி தேஜசாம் இதேஹே பகவதா, யாருன்னு கேட்டால் இப்படிப்பட்ட 6 ஷாட்குண்ய பரிபூர்ணான பகவானிடமிருந்து கிருஷ்ணாத்து ஸ்வயமேவ கதையதக அவனே சொல்ல கேட்டேன், சாட்சாத் ஸ்ருதவான் அவன் சொல்ல நான் கேட்டேன். அவன் சொன்னதா யாரோ சொல்லி, யாரோ கேட்டு நான் கேட்கல, அவனே சொன்னா நானே கேட்டேன். ராஜன்னு சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய நம்மளே என்ன பண்றோம், எதையோ பார்த்தோம் என்ஜாய் பண்ணணும் வந்தா பா, இன்னும் எனக்கு அப்படியே அப்படியே சந்தோஷமா இருக்கு, அது அப்படியே இன்னும் ஆறவே ஏதோ சொல்றோமா இல்லையா,
மரி அவனுக்கு புலகாங்கிதனானா மறுபடியும் ராஜன் சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய நினைச்சு நினைச்சு பார்த்தேன் கடை புல் அரிச்சுட்டு இருக்கு. சம்பாதம் இம் அற்புதம் கேசவார்ஜுனையோகோ புண்ணியம் ரிஷ்யாமிச்ச முகூர் முகு. மறுபடியும் மறுபடியும் நினச்சி நினச்சி அப்படியே நான் சந்தோஷப்பட்டு இருக்கேன். கேசவார்ஜுன யோகோ இமம் புண்ணியம் அற்புதம் சம்பாதம் சாட்சாத் ஸ்ருதம் ஸ்மிருத்வா முகுகு முகு ரிஷ்யாமி. நான் மகிழ்ச்சியை அடைகிறேன். மறுபடியும் மறுபடியும் கேட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். மறுபடியும் தச்ச சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய ரூபம் அத்தியுதம் மரேகே விஸ்மயோமே மகான் ராஜன் ரிஷ்யாமிஜ புன புனஹ. கேட்டது போட்டோம் அந்த பகவான் நான் பார்த்தனே இல்லையா, அந்த அற்புதமான ரூபத்தை நான் பார்த்தேன், அதை நினச்சி நினச்சி மகா ஆச்சரியம் எனக்கு, மறுபடியும் நான் சந்தோஷப்படுகிறேன். தச்ச அர்ஜுனாய பிரகாஷிதம் ஐஸ்வரம் ஹரேஹே. அர்ஜுனுக்காக காட்டப்பட்டதை நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு பேர்ல இவர் பார்த்துருக்கா, தேவர்கள்லாம் பார்த்தோம் சொல்லப்பறா அப்படி இவர் இவர் பார்த்துக்கேன். பார்த்துட்டு அத்தியற்புதம் ரூபம் அற்புதமான ரூபத்தை மயா சாட்சாத்கிருதம் என்னால் சாட்சாத்கரிக்கப்பட்டது சம்ஸ்மிருத்திய சம்ஸ்மிருத்திய அதை நினச்சி பார்த்து ஹிஷ்யதோமே மகான் விஸ்மயோ ஜாயதே. மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பெரிய ஒரு வியப்பு ஆச்சரியமானது ஏற்படுறது. புனகா புன ஹிஷ்யாமின்னா கிம் அத்திர பகவனா ஊத்தேன, இதெல்லாம் எதுக்கு நீ கேட்ட கேள்வி பதில் சொல்ற, என்ன தெரியுமா பதில், ராஜா கிட்டலாம் போய் டைரக்டா பதில் சொல்ல முடியாது, உன் பிள்ளைகள்லாம் ஜெயிக்க மாட்டா அப்படின்னு சொன்னா வச்சுக்கோ, உடனே சிரச்சேதம் பண்ணிடுவான். அதனால சொன்னா எத்த யோகேஸ்வர கிருஷ்ண எத்த பார்த்தோ தனுதரா தத்ர ஸ்ரீ விஜயோபூதி துருவான் எதிர் மதிர் மகன்ட்டான். பார்ப்பா எங்க கிருஷ்ணன் இருக்கானோ எங்க பார்த்தன் இருக்கானோ அங்கதான் வெற்றின்னு நிச்சயமா தெரியுது. அப்படி புரிஞ்சுக்கோவா, இதுக்கு மேலே இன்னும் இதே மாதிரி கேள்வி கேட்காது அப்படின்னு. எத்த யோகேஸ்வரா கிருஷ்ணஸ்ய உச்சாவச்ச ரூபேன அவஸ்திதஸ்ய சேதனஸ்ய அச்சேதனஸ்ய வஸ்துனோ ஏஜே ஸ்வபாவ யோகாஹ தேஷாம் சர்வேஷாம் யோகானாம் ஈஸ்வரா. எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய இல்லையா அனைத்துமான ஜீவராசிகள் உயர்ந்ததுன்ன தாழ்ந்ததுன்ன எல்லாத்தினுடையதும் எவனுடைய சங்கல்பத்தினால எல்லாம் நடக்கிறதோ அப்படிப்பட்டவன். ஸோ சங்கல்பாயத்த ஸ்வேதர சமஸ்த வஸ்து ஸ்வரூபஸ்தி பிரவிற்த்தி பேதா. அனைத்துக்கும் ஈஸ்வரன் அனைத்து விஷயங்களையும் படைத்து காத்து அவைகள் செயல்படுறதுக்கு தன்னுடைய சங்கல்பத்தை அதீனமாக கொண்டவன் எவனோ கிருஷ்ணா வாசுதேவ சூனுகு அப்படி அவன் வசுதேவருடைய சூனுகு வசுதேவருடைய புத்திரன் எங்கே இருக்கானோ எத்தனை பார்த்தோன்னு போட்டுனார் தனுர்தரா. அதாவது எத்தனை எத்தனை ரெண்டு எத்தனை இருக்கு, உத்தம சுவாமி எழுதிச்சு ஒரு எத்தனை போட்டால் போகிறோம் ரெண்டு. எத்தனை யோகேஸ்வரா எத்தனை அர்ஜுனஹனா ரெண்டு பேரில் ஒருத்தர் இருந்தால் கூட வெட்டி நீச்சே அவன் ரெண்டு. ஏன்னா எப்படிப்பட்ட அர்ஜுனன்னு கேட்டால் அந்த உபதேசத்தை வாங்கிட்டு தனுர்தரஹான்னு. ஏன்னா முதல்ல இருந்த அர்ஜுனன் இல்லை, எல்லாத்தையும் போட்டு கீழே உட்காந்தான் அவன் இல்லை, தனுர்தரஹா அர்ஜுனஹா அப்படி வில்ல ஏந்தி அர்ஜுன் இருக்கானே எங்கே இவா ரெண்டு பேர் எங்கே தனித்தனியாக இருந்தாலும் சரி சேர்ந்து இருந்தாலும் சரி தத்ர ஸ்ரீஹி விஜயஹா விஜயஸ்ரீஹி பூதிஹி. அங்கேயானது எத்தச்ச பார்த்தோ தனுர்தரஹா தத் பித்ருஸ்வசுஹு புத்திரஹா தத் பரத்வந்தைக ஆசிரயா. அந்த பக்திமான இருந்தான் இல்லையா, பித்ருஸ்வசுஹு புத்திரன் சொன்னா கிருஷ்ணனுடைய அத்தை பையன் இல்லையா, கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணன் வந்து கிருஷ்ணன் தான், ஆமா அர்ஜுனன் தான் அத்தை பிள்ளை, அதான் அந்த அத்தை பிள்ளைன்னு போட்டுட்டார். அவன் யாரு, பகவானுக்கு அத்தை பிள்ளையா இருந்தது, அவனுடைய திருவடியை அடைந்தவன். அங்க தத்ர ஸ்ரீஹி விஜயோ பூதிஹி நீதிஹி ச த்ருவா நிஷலா இது மதிஹி மம. அங்கே வெற்றி எல்லாம் நியாயம் எல்லாம் ஐஸ்வர்யம் எல்லாம் அங்கே இருக்குன்றது என்னுடைய திடமான ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லி இந்த 78வது ஸ்லோகம் மூலமாக சஞ்சயன் முதல் முதல்ல தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரேன்னு ஆரம்பித்த அந்த ஸ்லோகத்துக்கு பதில் சொல்லி முடிக்கிறான் சஞ்சயன். இதோடு நமக்கு இந்த கீதா பாஷ்யமானது பூர்த்தியானது. கீதையில் சொல்லப்பட்ட விஷயம் இதுதான், 18 அத்தியாயத்தில் 700 ஸ்லோகங்கள் இருக்குது, அந்த 700 ஸ்லோகங்கள் 18 அத்தியாயத்தில் இருக்குது, 3 பாகமாக பிரிக்கிறார், முதல் 6 நடு 6 பின் 6. முதல் 6 அத்தியாயங்கள்னால கர்மயோக ஞான யோகங்கள் சொல்லப்பட்டது, அந்த கர்மயோக ஞான யோகங்கள் வந்து பின்னாடி சொல்லப்படக்கூடிய பக்தி யோகத்துக்கு அங்கம், பக்தி யோகம்தான் பகவான் அடையக்கூடிய வழின்றது கீதையில் சொல்லப்பட்ட விஷயம். இருந்தாலும் பிரபத்தின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கார், அந்த பிரபத்தியை
பக்தி யோகத்துக்கு அங்கமா பண்ணலாம். பக்தியினுடைய பக்தி வராம இருக்கிறதுக்கு தடையா இருக்கக்கூடிய பாபங்களை போக்கிக்கிறதுக்கு பிரபத்தி உண்டு. அப்படி இல்லாட்டி கீதையுடைய சென்ட்ரல் தீமையில கிட்ட இந்த கர்மயோக ஞான யோக பக்தி யோகங்களை தர்மங்களா பண்ணாம அதில் கர்த்தத்துவ தியாகம் மமதா தியாகம் பதத்தியாகத்தெல்லாம் பண்ணி அனுசந்தானம் பண்ணால் மோட்சமானது கிடைக்கும்ன்றது ஆச்சு. ரெண்டாவது அத்தியாயத்தில் பகவானுடைய பக்தி ஏற்படுறதுக்காக நம்ம பகவானை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் சொன்னார். பகவான் எப்படிப்பட்டவன் அதெல்லாம் சொல்லிட்டு கடைசி 6 அத்தியாயத்தில் மறுபடியும் ஒரு விட்டு போன இடங்கள் நல்ல இன்னும் தெளிவுபடுத்தினார். எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியாக அந்த சரம ஸ்லோகத்தை சாதிச்சார். சர்வதன்மான் பிரித்தித்த மாமேக்கம் ஷண்ணம் பஜன் அதையும் சாதிச்சார். இப்படியாக பூர்த்தியாருது. இந்த க்ஷணத்தில் அடியுடைய காலக்ஷேப ஆச்சாரியன் மடத்து ஸ்ரீகாரன் சுவாமி அவரை ஸ்மரிச்சிக்கிறேன். அவர் சொல்லிக் கொடுத்து தான் இங்கே வந்து அப்படின்றத கொஞ்சம் சொன்ன நினைக்கிறேன். அப்புறம் உத்தமூர் சுவாமி அவரோட வியாக்கியானம் எல்லாம் ரொம்ப கஷ்டம். நிறைய இடங்களில் அற்புதமாக வியாக்கியானம் பண்ணியிருக்க. புரியாத விஷயங்கள்லாம் இவா சொல்லி நமக்கு புரியலைன்னா அவாமில் தோஷம் இல்லை, நமக்கு புரியாத மாதிரி இல்லைன்னு வச்சுக்கலாம். அவ்வளோதான், அவாசம் தான் விஷயத்தில் ஒன்றும் இல்லை. அதை உத்தம சுவாமி இன்னும் சில விஷயங்கள் நல்லா மேற்கொண்டு சில விஷயங்களை போல்டாக சொல்லணும். வியாக்கியானம் பண்ணுறவா எதையுமே மாதிரி மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. அதை வாசித்தாலும் தெரியும் எங்கே போய் சொல்லியிருக்காருன்னு. அந்த மாதிரி அழகாக அவருடைய ஒரு இது அதுவும் கை கொடுத்தது. இவன் எல்லாரையும் ஸ்மரிச்சுட்டு இந்த உபன்யாசத்தை இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கலாம். கவிதாத்மிகசிம்ஹாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.